ஹரே கிருஷ்ணா, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து சாப்டர் 5 நம்ம வந்து கண்டினியூ பண்ண போறோம். 7வது ஸ்லோகத்துல இருந்து நம்ம வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சாட்சுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पति गोपेश गोपिका कांता राधा कांता नमस्तुते तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे. ஹரே கிருஷ்ணா, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ராதா கோவிந்தா ISKCON மங்களூர் அந்த டைட்டிஸ்க்கு உங்களோட பணிவான வணக்கத்தை வச்சுட்டு, இந்த மாசம் 23ஆம் தேதி வந்து இந்த சாஃப்ட் ஓப்பனிங் இருக்கு. அது நம்ம வந்து நேரடியா நம்ம வந்து லைவ்ல வந்து பார்க்க முடியும். யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ நீங்க வந்து புக் பண்ணிட்டு நீங்க வந்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நேரையா வந்து பகவான் வந்து போய் பார்த்துட்டு வர முடியும். இதுதான் இங்க வந்து ரொம்ப விசேஷமான. ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து நேற்று சாப்டர் 4ஓட சம்மரி வந்து பார்த்தோம். நம்ம சாப்டர் 5 வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து 1-6 முடிச்சோம். நிஷ்காம கர்ம யோகம். இங்க வந்து இந்த சுருக்கம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதுல வந்து அர்ஜுனர் வந்து கேள்வி கேட்கிறாரு, எது வந்து சிறந்தது, எனக்கு வந்து எது சிறந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து எடுத்து கொடுங்க, சொல்லி கொடுங்களேன், எனக்கு எது நல்லதுன்றது எனக்கு வந்து சூஸ் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு கிருஷ்ண பகவான்கிட்ட வந்து கேட்கிறாரு. கிருஷ்ணர் வந்து சொல்றாரு இந்த மாதிரி. அவர் வந்து கேட்கிறாரு, நான் வந்து துரத்தல் போகட்டுமா, என்னோட வேலை நிஷ்காம கர்மயோகத்துல பண்ணட்டமா, இல்ல நான் வந்து எனக்கு என்ன வழி, என்னோட பாத் என்னவோ அத என்ன கர்மயோகம் அது பண்றதா அப்படின்ட்டு வந்து கேட்கறாங்க. துரத்தல் பண்ணட்டமா இல்ல நிஷ்காம கர்மயோகம் பண்ணணுமா அப்படின்ட்டு வந்து கேட்கிறாங்க. ரெனன்சியேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ரெனன்சியேஷன் இது வந்து 3வது சாப்டர்லயும் இதேதான் வந்து கேள்வி கேட்கிறாரு. நான் துரத்தல் பண்ணணுமா, அதாவது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் சன்னியாசியை நாங்க போகட்டோமா, இல்ல நான் வந்து எனக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பண்ணி நான் தொடரணுமா அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. திருப்பி அதையேதான் இந்த 5வதுலயும் வந்து கேட்கிறாரு. அதுக்கு பகவான் வந்து சொல்றாரு, ரெண்டுமே நிஷ்காம கர்ம யோகமும் அது நல்லது, அதே மாதிரி துரத்தலும் நல்லது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ரெண்டுமே நல்லது. ஆனா எது வந்து ரொம்ப உச்சிதமானது, ரொம்ப சிறப்பானது அப்படின்னா, நீ வந்து கர்மயோகம் பண்றதுதான் வந்து உச்சிதமானது அப்படின்ட்டு வந்து சொல்ற. கர்மயோகம் அப்படின்னு யோகா அப்படின்னாலும் நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். கர்மா அப்படின்றது செயல், இந்த யோகா அப்படின்றது கனெக்டிங் நம்மளுடைய செயலை வந்து யாரோட கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா பகவானோட வந்து கனெக்ட் பண்ணிக்கிறது. அப்போதான் வந்து அது வந்து டைரக்டா நம்மள வந்து என்ன நினைச்சுட்டு நீ வந்து வேலை பண்ண அப்படின்னா, எந்த ஒரு காரியமும் நீ எடுத்து பண்ணின, இந்த போரே நீ வந்து பண்ணின அப்படின்னா உனக்கு வந்து தீமை எதுவும் உனக்கு வந்து விளையாது. நீ வந்து இந்த இதுல இருந்து இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற பந்தத்துல இருந்து நீ விடுதலை பெறுவாய் அப்படின்னு பகவான் வந்து சொல்றாரு. அதுதான் இங்க வந்து சொல்றாரு. ஏன்னா இந்த இந்த துரத்தல், அதாவது இந்த துரத்தலும் அப்புறம் வந்து அந்த கர்மாவும் நீ வந்து ரெண்டுமே என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எதை கொண்டு போய் நிறுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய செல்ஃப் ரியலைசேஷன்ல வந்து கொண்டு நிறுத்தோம். நாம யாரு, நாம வந்து எதற்காக இந்த பூமியில வந்திருக்கோம், யாரை திருப்தி பண்றதுக்காக நம்ம வந்திருக்கோம், இதெல்லாமே நம்மளுக்கு வந்து தெரியும் போது நம்ம இந்த ஆழ்நிலை அறிவு வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் டீப்பா நம்மளுக்கு வந்து தெரியும் அப்படின்ட்டு இந்த 5வது அதுதான் வந்து இந்த 5வது அத்தியாயத்தையே வந்து இட் இஸ் கால்ட் அஸ் துரத்தல் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யோகா ஆஃப் ரினன்சியேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ரினன்சியேஷன்ன்றது வந்து துறக்குன்றது. அந்த அந்த 5வது அத்தியாயமே அதுதான். அதான் இங்க வந்து கிருஷ்ண உணர்வில் நீ வந்து கர்மாவை நீ செய்ய வேண்டும். கர்ம யோகத்தை நீ கிருஷ்ண உணர்வுல நீ செஞ்ச அப்படின்னா உனக்கு வந்து எந்த பந்தமும் வந்து உனக்கு வந்து நீ வந்து மாட்டிக்கொள்ள மாட்டாய் அப்படின்ட்டு பகவான் வந்து நம்ம வந்து முதல்ல 1-6 பார்த்தோம். இன்னைக்கு வந்து 7-12 நம்ம வந்து பார்க்கலாம்.
அது வந்து ஹவு டு பெர்ஃபார்ம் நிஷ்காம கர்ம. இந்த நிஷ்காம கர்ம யோகத்தை நம்ம எப்படி செய்யறது? நம்ம வந்து நான் வந்து எதுலையுமே வந்து பற்றுதல் வைக்காம, நான் வந்து எனக்குன்னு இடப்பட்ட கட்டளையை மாத்திரம், எனக்குன்னு வந்து பிரிஸ்கிரைப் டியூட்டி, எனக்குன்னு என்ன வேலை கொடுக்கப்பட்டதோ அந்த வேலையை நான் வந்து செய்யறது அப்படின்றது வந்து நான் எப்படி செய்யணும் அப்படின்றது தான் இங்க வந்து சொல்லணும். நம்ம இது வந்து இதோட கனெக்ஷன் நம்ம வந்து பார்த்தோம். எப்படி வந்து நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தையுமே வந்து நம்மளுடைய புலனின்பத்திற்காக அட்டாச் பண்ணி நம்ம வந்து காரியங்கள்லாம் செய்யும் போது நம்ம எப்படி வந்து அந்த பாவத்துல வந்து சிக்குண்டுவோம் அப்படின்றதெல்லாம் 2வது அத்தியாயத்துல வந்து சொல்றாரு. சோ 2வது அத்தியாயத்துல இருந்து அட்வைஸ் ஆரம்பமா இருக்கு. 2வது அத்தியாயத்துல அந்த சாங்கிய பிலாசபி வந்து சொல்றாரு. சாங்கிய பிலாசபி மேலும் இந்த அத்தியாயத்திலையும் சாங்கிய பிலாசபியும் அதை பத்தி வந்து சொல்றாரு. அதுவும் நேரடியா கிருஷ்ணா உணர்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் டிஃபரன்ஸ் வந்து இந்த அத்தியாயத்துல நம்ம வந்து பார்க்கணும். 3வது அத்தியாயத்துல இதை பத்தி வந்து சொல்றாங்க. 4வது அத்தியாயத்திலயும் இங்க வந்து அதுதான் வந்து சொல்றாரு. அதாவது யஜ்ஞங்கள் அப்படின்றது அனுபவிக்கக்கூடியது. இந்த பூமியையும் வந்து அனுபவிக்கக்கூடியது யாரு அப்படின்னா பகவான் தான் வந்து அனுபவிக்கக்கூடியது. நாம எல்லாருமே வந்து டெம்பரரி விசிட்டர்ஸ் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதான் வந்து 15வது இந்த இதுக்கும் அத்தியாயத்துக்கும் 15வது அத்தியாயத்துக்கு நம்ம கனெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா 15வது அத்தியாயத்துல அதான் சொல்றாங்க. நீங்க வந்து ஹோட்டல்ல இருக்கீங்களா இல்ல உங்க வீட்டுல இருக்கீங்களா அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஹோட்டல் அப்படின்னா நம்ம எத்தனை நாள் அங்க தங்கணுமோ அங்க தங்கிட்டு பில்லு கட்டிட்டு நம்ம வந்து வந்துட்டே இருப்போம் இல்லையா? அதே மாதிரிதான் வந்து இந்த ஜடபூமியில நம்ம பிறந்தா கூட நம்ம எல்லாருமே வந்து ரிட்டர்ன் டிக்கெட்டோட வந்துடும். எது நம்ம பர்மனன்ட் வீடு அப்படின்னா பகவானுடைய இருப்பிடம் தான் நம்மளுடைய பர்மனன்ட் வீடு. ஏன் அது பர்மனன்ட் வீடுன்னா நாம எல்லாருமே அவர்கிட்ட இருந்தா வந்திருக்கோம் அப்படின்ட்டு இங்க வந்து இந்த அத்தியாயத்துல ரொம்பவே வந்து சீரம் சிறப்பமாக பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து எடுத்து வந்து ஸோ 2வது அத்தியாயத்துல இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. எண்ணங்கள் தான் நம்மளுக்கு என்ன ஆறுது அப்படின்னா செயல்களா ஆறுது. செயல்கள் வந்து பழக்கமாகின்றது. பழக்கமா இருந்து வந்து நம்மளுடைய பாத்திரம், அதாவது நம்மளுடைய கேரக்டரா வந்து ஆறுது. இந்த கேரக்டர், அதாவது நம்ம கேரக்டர் தான் நம்மளுடைய விதியை வந்து நிர்ணயம் பண்றது. அதுதான் வந்து விவேகானந்தர் ரொம்ப ஒரே ஒரு இதுல வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் படிச்சதுனால அவங்க எல்லாருமே பகவத்கீதையை படிக்கிறதுனால்தான் அவங்களுக்கு வந்து ஞானம் வந்து அப்படியே பிரவாகமா வந்து வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். விவேகானந்தர் வந்து சொல்றது, யூ ஆர் த கிரியேட்டர் ஆஃப் யுவர் டெஸ்டினி. உன்னுடைய தலையெழுத்தை நீதான் வந்து நிர்ணயம் பண்ணுகின்றாய். யாரும் வந்து உன்னோட தலையெழுத்தை வந்து நிர்ணயம் பண்றது இல்லை, நீயே தான் உன்னுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணி கொள்கிறாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அது எதனோட கனெக்ஷன் அப்படின்னா இந்த எண்ணங்கள், செயல்கள், பழக்கங்கள், நம்மளுடைய நல்லா இருக்கும். குணம்னு எழுதுனா நல்லா இருக்கும். ஆமா, அப்படி யாரோ பார்த்து டிரான்ஸ்லேட் பண்ணி பாத்துறோம்னு போட்ட கேரக்டர்னு சினிமால வர்ற கேரக்டர் அப்படின்னு. ஆமா, கேரக்டர்ன்றது பாத்திரம் கிடையாது, இது குணம்ன்றது அர்த்தம். இது வந்து நம்ம வந்து இது மாதிரி வந்து டிரான்ஸ்லேஷன் வந்து சரியா இல்ல. பாத்திரம்னு வந்து கொடுத்துருக்கு. பாத்திரம் கிடையாது, குணம்ன்றதான் அர்த்தம். விவேகானந்தர் அமெரிக்கா போயிருந்த போது in your country tailor makes a gentleman, in our country character makes a gentleman சொன்னாராம் விவேகானந்தர். ஆமா, அதனால எல்லாருக்குமே அந்த ஈர்ப்பு வந்து இந்தியா பையில வந்து ஈர்ப்பு இருக்கு. எல்லாருக்குமே வந்து இந்தியன்ஸ் அப்படின்னாலே ஒரு பொறாமை வந்து ஜாஸ்தி இருந்துருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த டாலரன்ஸ் வந்து நிறையவே வந்து இருந்தது. நிறைய டாலரன்ஸ் இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து நம்மள அடிமையா இத்தனை ஆண்டு காலமா 200 ஆண்டுகள் காலமா வந்து பிரிட்டிஷர்ஸ் வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியும் இல்லாம இப்பவும் நம்ம அடிமைகளாக தான் இருந்திருந்தோம். நம்ம சுதந்திரம் அப்படின்னே வந்து சொல்லவே முடியாது. யாருமே வந்து சுதந்திரம் பெற்றவர்கள் அப்படின்றது கிடையாது. இப்பவும் வந்து நம்மளால நம்ம எது வந்து நல்லது எது கெட்டது, ஏதாவது கெட்டதுன்னு தெரிஞ்சது அப்படின்னா அதை வெளிப்படையா சொல்றதுக்கான வாய்ப்பு வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சா கூட நம்மளால வந்து சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா பிற்பாடு நடக்கக்கூடியதை எண்ணி நம்ம வந்து இப்போ வந்து வாய முடியும். இப்ப இதனால நம்மளுக்கு ஏதாவது விளைவுகள் வந்துட்டு அப்படின்னா அதனால நம்ம வாய முடின்னு இருக்கோம். எல்லாமே நம்ம என்ன சொல்றோம், பகவான் வந்து நம்ம வந்து பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு இதுல வந்து நம்ம அப்படியே நம்ம வந்து we are just putting along our life அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அதுதான் இங்க வந்து இந்த அத்தியாயமே வந்து என்ன அப்படின்னா நம்ம கர்ம சந்நியாசத்தையும், அதாவது பாத் ஆஃப் ரெனன்சியேஷன். சன்னியாசி அப்படின்னா எல்லாத்தையும் வந்து துரத்தல், அதுவும் வந்து கர்மயோகம்.
அதாவது பக்தி யோகத்தையே வந்து கம்பாரிசன் தான் இந்த அத்தியாயமே அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நீங்க வந்து அர்ஜுனனை வந்து பகவான் வந்து வற்புறுத்தவே இல்லை. அதுதான் நம்ம வந்து பாக்கணும். நம்ம என்ன நம்ம குழந்தைங்களை எல்லாம் நம்ம வற்புறுத்துறோம் இல்லையா, இதுதான் பண்ணணும், அப்படிதான் பண்ணணும், இப்படிதான் செய்யணும், இதுதான் சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வற்புறுத்துறோம் இல்லையா. சோ அது வந்து பகவான் வந்து வற்புறுத்தலாம் எதுவுமே வந்து கிடையவே கிடையாது. இல்ல நான் 2 பாதை இருக்கு, உனக்கு என்ன வேணுமோ நீ சூஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. ரெண்டுமே வந்து ஒரே இதுதான் டெஸ்டினேஷன், ஏதாவது ஒரே இடத்துக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும். நீ டைரக்டா போனீங்கன்னா என்ன நம்ம 13வது மாடிக்கு லிஃப்ட்ல போனாலும் சரி, இல்ல படியேறி வந்தாலும் டெஸ்டினேஷன் வந்து 13வது மாடி தான். அதுதான் இங்க வந்து சொல்றேன். அர்ஜுனன் வந்து கன்ஃபியூஷன்லயே இருந்துட்டு இருக்காரு. ஸோ மோர் தென் என்ன, அவருக்கு கன்ஃபியூஷன் ஆக நிறைய வந்து பகவான் வந்து அவருக்கு உண்டான அட்வைஸ் வந்து அவர் வந்து கொடுத்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம இது வந்து பச்சின்மையுடன் வேலை செய்தல், நிஷ்காம கர்மாவின் செயல்திறன் அப்படின்னு பகவத்கீதை 5.7 to 5.12 வரைக்கும் வந்து இங்க வந்து சொல்றாங்க. நிஷ்காம கர்மயோகத்தை செய்யும் ஒருவர் அடையாளம் காட்டுகின்றார். அவர் உடல் இல்லை, இங்க வந்து அவர் வந்து உடல் இல்லை, அவரது உடல் செய்யும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருடைய உடல் செய்யக்கூடியது வந்து செய்யும் செயல்பாடுகள்ன்றது எதுவுமே வந்து கிடையாது. இப்ப ஆத்மா இல்லை அப்படின்னா நம்மளுடைய உடலும் வந்து கிடையாது. அவரது உடல் செய்யும் செயல்பாடுகளும் இல்லை. அவரது துறக்கப்பட்ட செயல்களால் அவர் தனது செயல்பாடுகளின் எதிர்வினையிலிருந்து விடுவிக்கப்படுகின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நிஷ்காம கர்மயோகம் அப்படின்றது எதிர்வினைகள். அதாவது நம்ம வந்து ஏதாவது எதிர்பார்த்துட்டு நம்ம வேலை செய்யும் போது நம்மளுக்கு வந்து எதிர்வினைகள் தான் நிறைய வரும், ஏமாற்றம் ஆகும். நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷனோட ஏதாவது ஒரு காரியம் செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, இது நடக்கல அப்படின்னா நம்ம வந்து புலம்ப ஆரம்பிச்சோம். அதுதான் வந்து எதிர்வினைகள் இருந்து விடுவிக்கப்படுகின்றார். நம்ம இந்த கிருஷ்ண உணர்வுல நம்ம எந்த காரியம் பண்ணினாலும் எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம வந்து பண்ணும்போது நம்ம இந்த பந்தத்திலிருந்து வந்து விடுபடுகின்றோம் அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றோம். நிஷ்காம கர்மயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் பொருள் உடல் அல்ல, மெட்டீரியல் இது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நாம வந்து இந்த ஜட பூமியில இருக்கோம் இல்லையா, அதனால வந்து இந்த உடலை வந்து பெற்றிருக்கின்றோம். அதனால நான் வந்து இந்த உடல் அல்ல அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நான் வந்து ஆத்மா. நான் வந்து இங்க எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு ஆத்மா. நான் யாரு, எங்க இருந்து வந்தேன் அப்படின்னா, பகவான் கிட்ட இருந்து வந்தேன், அவர்கிட்ட இருந்து வந்து பிரிஞ்சு வந்தேன் அப்படின்ட்டு வந்து சொல்றான். நீ என்ன செய்ய போறாய் அப்படின்னா, நான் வந்து சேவை செய்ய விரும்புகின்றேன். யாருக்கு சேவை செய்ய விரும்புகின்றாய்? நான் ஒரு பிரிந்த ஆவியில் வேலை செய்வேன். பிரிந்த ஆவியல் அப்படின்ற போது நம்ம ஏற்கனவே ஒரு இதுல வந்து ஆன்மா வந்து வேறு உடலை வந்து தாங்கி இருந்தோம். அந்த உடலை நீட்ட பின்னு வேறு இன்னொரு உடலை வந்து நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம். சோ இந்த நான் ஒரு பிரிந்த ஆவியல் வேலை செய்வேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ வாண்ட் டு ரெண்டர், அதாவது நம்ம வந்து அவருக்கு வந்து சர்வீஸ் பண்றதுதான் இங்க வந்து சொல்லுவோம். நான் எந்த நிலையில இருந்தாலும், நான் இந்த உடலை விட்டு நான் வந்து ஆத்மாவா வந்து போகும்போது நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் எல்லாமே வந்து நல்லிஃபை ஆயிடுது, அதாவது எல்லாமே தீர்க்கப்பட்டு விட்டது அப்படின்னா, நம்ம வந்து எப்படி வந்து ஒரு உடல் வந்து இறந்து போயாச்சு அப்படின்னா அந்த உடலை வந்து தூய்மைப்படுத்திதான் நம்ம வந்து பகவான் கிட்ட வந்து அனுப்புவோம். அதாவது இந்த உடம்புக்கு வந்து குளிப்பாட்டி அதை வந்து அப்புறம் வந்து யாருமே வந்து டச் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. நம்ம நிறைய வந்து கேட்டுப்போம், சாஸ்திரத்தெல்லாம் வந்து சொல்லுவாங்க, இந்த உடல் வந்து குளிப்பாட்டிட்ட அப்புறம் யாரும் வந்து டச் பண்ணக்கூடாது, ஏன்னா அது வந்து பகவானுக்கு சொந்தமாக போறது. அதனால அந்த உடலை வந்து தூய்மைப்படுத்துவாங்க. இது வந்து முதல் குளியல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. 2வது குளியல் எப்போ அப்படின்னா, தன்னுடைய எல்லா பாவ புண்ணியங்கள்லாம் வந்து தொலைத்த பின் பிரஜாரிவர், அதாவது ஒண்ணுமே பேலன்ஸ் இல்லை அந்த ஆத்மாவுக்கு, வேற எதுவுமே இல்லை. இப்ப வந்து அது நேரடியா வந்து பகவானுக்கு போய் சர்வீஸ் பண்ணணும். சோ அதுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த இது தாண்டின உடனே, என்னது நம்ம பிரம்மாவுடைய பிரம்ம ஜோதி அந்த தாண்டின உடனேவே பிரஜா ரிவர்னு வரும். அந்த ரிவர்ல வந்து ஒரு குளியல் வந்து இருக்கும். அந்த ரிவர்ல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த நீந்தி நம்ம வந்து பகவான் இருக்கக்கூடிய வைகுண்டத்துக்கு நம்ம வந்து கோலோக பிருந்தாவன் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அங்க போனோம் அப்படின்னா திரும்பி வந்து வரமாட்டோம். அது வந்து நான் அவர் போய் என்ன பண்ண போறாரு, அந்த ஆத்மா வந்து போய் என்ன பண்ணும், பகவானுக்கு வந்து சர்வீஸ்.
சோ இது வந்து நான் அந்த 5 முக்திகள் வந்து இருக்கு. அந்த 5 முக்திகள்ல வந்து நம்ம வந்து பகவானுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய அந்த முக்தி அடைஞ்சோம் அப்படின்னா, இங்க நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தோம் ஜடபூமியில இருக்கும்போது அங்க போய் அதை வந்து தொடர போறோம் அப்படின்ட்டு வந்து சோ நம்ம எப்படி வந்து நம்மளுடைய வேலையை எப்படி செய்ய போகின்றோம், நான் ஒரு துறந்த ஆத்மா, அதாவது டிட்டாச்சு, எனக்கும் இதுக்கும் வந்து பந்தம் இல்லாம நான் வந்து வேலை செய்ய போகின்றேன் அப்படின்ட்டு இதுதான் வந்து பர்ஃபெக்ட் நாலேஜ் அப்படின்ட்டு வந்து இதான் வந்து நிஷ்காம கர்மயோகம். நான் எந்த ஒரு காரியம் நிஷ்காம கர்மயோகம்ங்கிறது இதுதான். நான் உடல் அல்ல, நான் ஆத்மா. நான் வந்து நான் வந்து இந்த பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்ண விரும்புகின்றேன். நான் வந்து யாருக்கிட்டே வந்திருக்கேன் அப்படின்னா, நான் வந்து பகவான் கிட்டே இருந்து வந்திருக்கேன். நான் யாருக்கு சர்வீஸ் பண்ண போறேன், அவருக்கு பகவானுக்கு சர்வீஸ் பண்ண போறேன். எப்படி சர்வீஸ் பண்ண போறேன், ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாம டிட்டாச்சா வந்து நான் வந்து பண்ண போறேன். அதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகம் அப்படின்ட்டு விளக்கி. சோ யார் நீ அப்படின்னு வந்து கேட்டாங்க அப்படின்னா, நான் வந்து கடவுளின் சேவகன். எல்லாருமே அப்படிதான். எப்பேற்பட்ட பணக்காரனாக இருந்தாலும் அவனும் ஒரு வேலைக்காரன் தான். யாருக்கு வேலைக்காரன்? பகவான் ஆல்ரெடி வந்து இதெல்லாம் வேலையெல்லாம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவள்ல ஒவ்வொருத்தரையா அமைச்சுட்டே இருப்பாரு. படைத்தல் தொழில இது இருக்கும்போது இந்த வேலையை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அனுப்புவாரு. சோ நம்ம வந்து அந்த வேலையை வந்து அவருடைய சர்வீஸ், அவருடைய எண்ணையே நம்ம வந்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இந்த பாவ புண்ணியங்கள் எதுவுமே வந்து நம்மள வந்து அண்டாது அப்படின்ட்டு வச்சிருப்பாங்க. நம்ம நேரடியா பகவானை வந்து சென்றடையறதுக்கு அந்த மார்க்கத்தை வந்து பகவானே வந்து உண்டு பண்றது அப்படின்ட்டு வந்து நீங்கள் நீ வாட் ஒர்க் டு யூ டூ அப்படின்னு கடவுளால் ஒதுக்கப்பட்ட எனக்கு கடவுள் வந்து ஒதுக்கி இருக்காருல அந்த வேலையை தான் நான் வந்து நீங்கள் வேலையை எப்படி செய்கிறீர்கள் நேர்மையுடன். நான் எப்படி செய்யணும் அப்படின்னா நேர்மையுடன், அதாவது பொய் பொருட்டு எதுவுமே இல்லாம நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும், அதாவது முழு நம்பிக்கையுடனும் எனது சிறந்த திறனுடன் நான் பணியாற்றுகின்றேன் அப்படின்ட்டு வந்து என்னுடைய ஃபுல் பொட்டென்ஷியலை நான் யூஸ் பண்ணி நான் வந்து பணியாற்றுகின்றேன். முடிவுகளை நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் அதை இறைவனிடம் ஒப்படைத்தேன். அதாவது இங்க இதான் வந்து சொல்றாங்க நிஷ்காம கர்ம யோகத்துல வந்து முடியும். அது அந்த ஒரு காரியம் செய்யறீங்க, அதோட முடிவு வந்தது அப்படின்னா அதை நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் பகவானுக்கே வந்து ஒப்படைச்சிருப்பேன். அதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். நான் வந்து போறேன், நான் வந்து இந்த கிளாஸஸ் எல்லாம் நடக்கிறது அடுத்த மாசம் வந்து கிளாஸஸ் எல்லாம் இத்தனாம் தேதியில இருந்து ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சொல்றேன் நானு. ஸோ இது வந்து நான் வந்து பகவானுக்காக வந்து சர்வீஸ் பண்றேன். நேர்மையோட நான் வந்து சொல்றேன், அர்ப்பணிப்போட. எல்லாரும் சேர்ந்தாங்கன்னா எல்லாருமே வந்து பெனிஃபிட் ஆக முடியும். நம்மளுக்கு இவ்வளவு லேட்டா வந்தது, அவங்களுக்கு எல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமா வரட்டுமே அப்படின்னு சின்னவங்களா இருக்கிற இடத்துல நான் போய் வந்து பாக்குறேன் நானு. ஸோ நம்ம வந்து அவங்க வந்து அடுத்த மாசம் வந்து அவங்க வந்து சேரவே இல்லை அப்படின்னா நான் வந்து ஒரு மூலையில உட்காந்து நான் அழப்போட்டு கிடையாது. நான் அது மாதிரி அழுதேன் அப்படின்னா நான் வந்து எதிர்பார்ப்போட நான் வந்து வேலையை பண்ணேன். ஸோ பகவானுக்கு நான் வந்து பண்ணிட்டேன். அவர் வந்து அவங்களுக்கு வந்து பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்து அவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து மகிழ்ச்சி அடைவாங்க. அப்படி இல்லையா நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்த்துட்டே போகணும் அப்படின்ட்டு வந்து சொல்றதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகம். அதுக்கு வந்து நம்ம வந்து புலம்ப கூடாது அப்படின்ட்டு வந்து கிருஷ்ண உணர்வு மற்றும் உடல் உணர்வு அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. நிலையான அர்ப்பணிப்பு வந்து ஆன்மா எனக்கு முடிவுகளை வழங்குகின்றது. இதுதான் 12வது ஸ்லோகத்துல இதை வந்து சொல்றாங்க. நிலையான அர்ப்பணிப்பு. நான் எப்பவுமே பர்மனண்டா யாருக்கு வந்து என்ன நான் வந்து கொடுக்கணும் அப்படின்னா பகவானுக்கு தான் வந்து கொடுக்கணும். உணர்வும் வந்து யாரோட உணர்வுல இருக்கணும் அப்படின்னா கிருஷ்ண உணர்வுல இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. மற்றவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா மற்றவர்கள் உழைப்பின் விளைவுகளுக்கு பேராசை கொண்டவர்கள். விளைவு என்ன ஆகும் அப்படின்னா சிக்கல்ல தான் கொண்டு போய் முடியும். மற்றவங்க உழைச்சு நம்ம வந்து அந்த விளைவுகளை வந்து பேராசை கொண்டவர்கள் தான் அந்த விளைவுகளை எண்ணி நம்ம வந்து அவங்க வந்து செயலை வந்து செய்வார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னா சிக்கல்ல தான் கொண்டு போய் விடுவோம் அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து சன்னியாசிகளுக்கு எந்தவித பந்தமும் கிடையாது. இங்க வந்து சன்னியாசத்தையும் நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். 7 ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறேன்? யாராவது நான் படிக்கட்டுமா? படிங்க. யோக யுக்தோ விசுத்தாத்மா விஜிதாத்மா ஜிதேந்திரியः சர்வபூதாத்மா பூதாத்மா குர்வன் அபினலிப்யதே. One who walks in devotion, who is a pure soul and who controls his mind and senses, is dear to everyone, and everyone is dear to him. Though always working, such a man is never entangled.
இதுதான் வந்து சொல்றாங்க. One who works with devotion. இப்ப வந்து நம்ம ஆபீஸ்லயே வந்து நம்ம வந்து ரொம்ப நேர்மையோட நம்ம வேலை பண்ணும்போது நம்மளுடைய உயர் அதிகாரிகள்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா வேலை பண்றேன், அவர் வந்து என்ன பண்ணுவாரு, ரெக்கமெண்ட் பண்ணுவாரு. யாராவது பெரிய ஆபீசர்ஸ் வந்தாங்க அப்படின்னா, சார் இவர் தான் வந்து ரொம்ப சிறப்பா வந்து வேலை பண்ணினாரு அப்படின்னும் போது அடுத்த தடவை உங்களை வந்து குறிப்பா வந்து அடுத்த தடவை வரும்போது அவர் இருக்காரா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுதான் வந்து யாராவது வந்து எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அதுல வந்து சின்சியரா நம்ம ஃபுல்லா வந்து டிவோட்டடா அந்த வேலையை தெரிஞ்சுட்டு நம்ம வந்து பலன் எதுவும் எதிர்பார்க்காம, இதுதான் வந்து சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்வார்கள். இது 18வது அத்தியாயத்துல நம்ம இதை வந்து பார்ப்போம். எப்படி வந்து வேலை செய்வார்கள் அப்படின்னு. சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப டிவோட்டடா வந்து பண்ணுவாங்க, பலனை எதிர்பார்க்காது. ஏன்னா அவர் வந்து தூய ஆத்மா, அவனுடைய மைண்டும் வந்து புலன்களும் மைண்டும் வந்து கண்ட்ரோல்ல வந்து இருந்துட்டு அந்த கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால அவரை வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். யாராவது எதிர்த்து ஏதாவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப பொறுமையாக அம்பலாக பதில் வந்து சொல்லக்கூடியவர்கள் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்ப யாராவது ஒரு வேலையை சொன்னாங்க அப்படின்னா அதெல்லாம் என்னால பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் பண்ண போறோம் அந்த வேலையை. ஆனா நம்ம எடுத்த உடனே என்ன சொல்லுவோம், என்னால பண்ண முடியாது, எனக்கு அந்த மாதிரி பண்ணணும்ன்றது தெரியல, எனக்கு என்னால பண்ண முடியும்ன்றது தெரியல, அதனால எனக்கு வேண்டாம் சார் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா. ஆனா கடைசியில நம்ம தான் பண்ண வைப்பாங்க. எப்ப நம்ம வேண்டாம்னு சொல்றோமோ நம்மளுக்குதான் அந்த வேலையை வந்து வரும். அதுதான் வந்து பகவான் வந்து சொல்றாரு, நம்மளுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வந்தது அப்படின்னா நம்ம வந்து அதுல இருந்து என்ன கத்துக்கிறோம் அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் இங்க வந்து மனதையும் புலனையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன். அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். எப்போதும் செயலில் ஈடுபட்டுள்ள போதிலும் அம்மனிதன் வந்து பந்தப்படுவது கிடையாது. இங்க விட்டாச்சு, உங்களுக்கு வந்து இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு சார், இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே உங்களை வெளியில அனுப்பிடுவோம் அப்படின்னா அவரும் என்ன பண்ணுவார், அவங்களுக்கு தெரியும் இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மள வெளியில அனுப்ப போறாங்கன்றது தெரியும். அவர் முன்னேற்பாடா வேற ஏதாவது பண்ணி வச்சிருப்பாரு. அப்படி இல்லை அப்படின்னா அவர் கடவுள் விட்ட வழி அப்படின்ற மாதிரி வெளியில இருந்து வந்துருவாங்க. அதனால அவர் வந்து பந்தப்படுவது வந்து கிடையாது. நான் வந்து உங்களுக்காக உழைச்சேன் அப்படின்றதெல்லாம் சொல்லி வாதிடுறது அதெல்லாம் வந்து அவங்க பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா எப்பவுமே வந்து தூய ஆத்மாக்கு வந்து எங்க போனாலும் வந்து சிறப்பு வந்து இருக்கு. அவங்க ஏதாவது ஒருத்தரதான் வந்து தொங்கின்னு இருக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. முக்தியின் பாதையில் இருக்கும் கிருஷ்ண உணர்வினன் அவன அனைத்து உயிர் வாழிகளுக்கும் மிகவும் பிரியமானவன். மேலும் அனைத்து உயிர்களும் அவனுக்கு வந்து பிரியமானவன். இது அவனது கிருஷ்ண உணர்வினாலேயே சாத்தியமாகி ஒரு மரத்தின் இலையையும் கிளைகளையும் அதிலிருந்து தனியாக பிரித்து பார்க்க இயலாதது போல கிருஷ்ண உணர்வினால் எந்த உயிரையும் கிருஷ்ணரிடமிருந்து தனித்து பிரித்து பார்க்க முடியாது. மரத்தின் வேருக்கு நீரூற்றினால், இதுதான் நம்ம முன்னாடி இதுலயே வந்து பார்த்தோம், வேருக்குதான் வந்து தண்ணி விடணும் ஒழிய கிளைகளுக்கெல்லாம் இல்ல அந்த இலைகளுக்கெல்லாம் தண்ணீர் விடணும் அப்படின்றது இது கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா வந்து வேருக்கு விட்டாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து எல்லா இடத்துக்கும் வந்து அந்த தண்ணி வந்து கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றது வந்து இருக்கு. அதனாலதான் உணவு வந்து நம்ம சாப்பிடும்போது வயிற்றுக்கு தானே போகுது, எப்படி நம்மளோட கை கால்லாம் வளர்றது. ஸோ அதனால கைக்கு கொஞ்சம் உணவு கொடுப்போம், காலுக்கு கொஞ்சம் உணவு கொடுப்போம் அப்படின்றது யாருமே வந்து பண்றது. ஏன்னா அந்த வயிற்றுக்கு கொடுக்கக்கூடிய உணவு வயிறு சாப்பிட்ட உடனே அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சக்தி வந்து வயிறு இது முழுக்க வந்து பரவிடும். அதனாலதான் நம்ம சாப்பிட்ட உடனே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இருக்க டயர்ட்னஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து போயிடும். ஏன் நம்ம வயிற்றுக்கு தானே போச்சு, நம்மளுக்கு எப்படி டயர்ட்னஸ் போச்சு அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா அந்த சக்தி வந்து அந்த இடத்துக்கு வந்து கொண்டு போறது வந்து இந்த உணவு தான் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சக்தியானது தானாகவே உடல் முழுவதும் விநியோகிக்கப்படும் என்று அவன் நன்றாக அறிவான். அவன் அனைவருக்கும் சேவனாக விளங்குவதால் கிருஷ்ண உணர்வுடன் அனைவருக்கும் பிரியமானவன் அப்படின்ட்டு வந்து இது சொல்லும். கிருஷ்ணருடன் தொடர்புடைய விஷயங்களை தவிர பிற விஷயங்களை அவன் கேட்க விரும்புவதே கிடையாது. வந்து நிறைய வந்து பார்த்திருப்பீங்க, யாராவது வந்து பேசுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடியவர்கள் வந்து அங்க இருக்க மாட்டாங்க, கிளம்பி போயிடுவாங்க. ஏன்னா அதுல வந்து வேஸ்ட் ஆஃப் டைம். நம்ம வந்து அவங்களுடைய கதைகளை கேட்டு நம்ம ஒன்னும் வந்து பண்ண போறது கிடையாது. பிற விஷயங்களை அவன் கேட்க விரும்புவது கிடையாது. கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்படாத எதையும் அவன் உண்ண விரும்புவது கிடையாது. கிருஷ்ணருக்கு அந்த உணவு வந்து பரிமாறிட்டப்பதான் அவன் வந்து அந்த உணவு வந்து சாப்பிடுவான். மேலும் கிருஷ்ணருடன் சம்பந்தப்படாத எந்த இடத்திற்கும் அவன் போக ஆசைப்படுவது கிடையாது. எனவே அவன் புலன்கள் கட்டுப்பாட்டில் உள்ளன. புலன்களை கட்டுப்படுத்தியவன் யாருக்கும் வந்து தீங்கிழைக்க முடியாது. அப்படி எனில் அர்ஜுனன் மற்றவர்களுக்கு தீங்கிழைக்கவில்லையா? அப்போது அவன் கிருஷ்ண உணர்வில் இருக்கவில்லையா?
என்று ஒருவர் வினவலாம். மேலோட்டமாக மட்டுமே அர்ஜுனன் வந்து தீங்கிழைத்தான். ஏனெனில் 2ஆம் அத்தியாயத்துல வந்து கொடுத்திருக்காங்க, ஆத்மாவை கொல்ல முடியாது என்பதால் போர்க்களத்தில் குழுமியிருந்த அனைவரும் தங்களது தனித்தன்மையுடன் தொடர்ந்து வாழப் போகிறார்கள். எனவே ஆத்ம ரீதியில் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் எவரும் வந்து கொல்லப்படவில்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அங்கே பிரத்யேகமாக வீற்றிருந்த கிருஷ்ணரின் ஆணைப்படி அவர்களது ஆடைகள் மட்டுமே மாற்றப்பட்டன, உடல்கள் மட்டுமே மாற்றப்பட்டது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவங்க வந்து அவங்களுடைய ஆத்மா வந்து அங்கேயேதான் வந்து சொர்க்கலோகத்துக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டது அப்படின்றாங்க. உண்மையில் அவன் போர் புரியவில்லை. அவன் பூரண கிருஷ்ண உணர்வுடன் கிருஷ்ணரது கட்டளைகளை நிறைவேற்றி கொண்டிருந்தான். அத்தகு மனிதன் தனது கர்ம வினைகளில் ஒருபோதும் வந்து வருத்தப்படுவது கிடையாது. இது வந்து நான் கிருஷ்ணருக்காக பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டுதான் அர்ஜுனன் வந்து போரிடும் போது அவனுக்கு அதுல பந்தம் ஏற்படுவது கிடையாது அப்படின்ட்டு வந்து ஹரே கிருஷ்ணன். எட்டாவது 9வது நைவ கிஞ்சித் கரோமிதி யுக்தோ மன்யேத தத்பவேத் பஹ்யங் ஸ்ருவன் ஸ்ருஜிக்ரன் அஸ்னன் கச்சன் ஸ்வஜயன் பிரலபன் விஸ்ருஜன் கிருஹன் உன்மிஷன் நிமிஷன் அபி இந்திரியான் இந்திரியார்யோர்தேஷு வர்தந்த இதி தாரயன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து ஸ்லோகம் வந்து 8வது ஸ்லோகமும் 9வது ஸ்லோகமும் வந்து இங்க வந்து மீனிங் படிச்சிருவா, நீங்க சொல்லிடுங்க மீனிங். 2வது ஸ்லோகம் 8வது 9வது. இங்க வந்து தெய்வீக உணர்வில் இருப்பவன் யாரெல்லாம் வந்து பகவானோட அட்டாச்சா இருக்காங்களோ, பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றில் ஈடுபட்டிருப்பினும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்று எப்போதும் தனக்குள் அறிந்துள்ளான். ஏனெனில் பேசும் போதும், கழிக்கும் போதும், ஏற்றுக்கொள்ளும் போதும், கண்களை மூடி திறக்கும் போதும் ஜட புலன்களே அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபட்டு இருந்தன என்றும் அவற்றிலிருந்து நான் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்போதும் அறிகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. செயல்கள் பத்தி இங்க வந்து சொல்றாங்க. செயல்கள் பத்தி நம்ம வந்து 18வது அத்தியாயத்திலே இதை பத்தி வந்து ரொம்ப விவரமா வந்து சொல்லிருக்காங்க. செய்யப்படும் செயல்கள் அனைத்தும் வந்து செய்பவன், இது வந்து 5 ஃபேக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க. சோ செய்பவன், செயல், சூழ்நிலை, முயற்சி, அதிர்ஷ்டம் என்று 5 உடனடி மற்றும் மறைமுக காரணங்களை அடிப்படையாக கொண்டவை. எந்த ஒரு செயலும் செஞ்சாலும் அதனுடைய செய்பவன் ரொம்ப முக்கியமானது, என்ன செய்கின்றான் அது வந்து முக்கியமானது, அப்புறம் வந்து சூழ்நிலை, எந்த சூழ்நிலையில வந்து பண்றான் அப்படின்றது. அடுத்தது வந்து முயற்சி, 4வது வந்து முயற்சி, அவனோட முயற்சி எப்படி. சோ இதெல்லாம் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்றோம் அப்படின்னா அப்போ நம்ம பகவான் வந்து கொஸ்டின் பண்ணலாம். நான் வந்து நான் வந்து பண்றேன் உனக்காக, எனக்கு வந்து அதிர்ஷ்டமே இல்லை, கடைசிதான் வந்து அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்ட்டு நம்ம பகவானை வந்து சாடுகிறது. அது வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. 5 உடனடி மற்றும் மறைமுக காரணங்களை அடிப்படையாக கொண்டவை. தனது நிலையில் தூய்மையாக இருக்கும் கிருஷ்ண உணர்வினனுக்கு எந்த செயலுடனும் எவ்வித தொடர்பும் இல்லை. ஏனெனில் அவன் கிருஷ்ணரது திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ளான். கிருஷ்ணரோட அன்பு தொடர்புல இருக்கிறதுனால அவனோட உடல் புலங்கள் எல்லாமே வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கு. இதான் வந்து ஒரு தரம் வந்து துவாரகால வந்து அர்ஜுனன் கிருஷ்ணர் எல்லாருமே வந்து படுத்துட்டு இருக்காங்க. ஒரே பெட்லயே வந்து படுத்துட்டு இருக்காங்களா, எல்லாமே எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்து பேசி உட்கார்ந்து இருக்காங்க. சோ எல்லாருக்கும் வந்து அர்ஜுனனுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு தூக்கம் வந்துட்டு அவருக்கு, தூங்கிட்டு இருக்காரு. மத்தவங்க எல்லாருமே எழுந்து வந்துட்டாங்க. ஆனா அந்த ஏதாச்சும் வந்து ருக்மணி தாயார் வந்து அந்த பெட்ரூம்குள்ள போறாங்க. பார்த்தா என்ன இது கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து சொல்றாரு. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வருது, யார் அங்க இருக்காங்க, யாருமே இல்லையே, அர்ஜுனனா தூங்கிட்டு இருக்கா, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வருது அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது, நீ போய் ஒரு மயிர்கால்லையும் காது வச்சுன்னு கேளு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்ப கேட்கும்போது ஒரு மயிர்கால்ல இருந்தும் அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வருது. ஸோ இதுதான் வந்து அர்ஜுனன் வந்து என்ன அப்படின்னா ஃபுல் வந்து கிருஷ்ணா கான்சியஸ். நான் வந்து தூங்கிட்டு இருந்தா கூட அவருடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே வந்து படுத்துட்டு இருந்தாலும் அவருடைய மனசு மாத்திரம் வந்து கிருஷ்ணர்கிட்டயே தான் வந்து இருக்கு. அதுதான் கிருஷ்ணா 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 வந்து செயல்கள் செய்பவன், சூழ்நிலை, செயல், அப்புறம் வந்து முயற்சி, அதிர்ஷ்டம் எல்லாமே வந்து மறைமுக காரணங்கள். ஆனா
அவருடைய எண்ணம் வந்து தூய்மையா இருந்ததுனால அவர் எப்பவுமே வந்து கிருஷ்ண உணர்வுலயே வந்து இருந்தார் அப்படின்ட்டு வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுவதே தனது உண்மையான நிலை என்பதை அவன் எப்போதும் நினைவில் வைத்துள்ளான் அப்படின்றாங்க. கிருஷ்ண உணர்வினன் புலன்களின் விஷயங்களில் ஈடுபட்டிருப்பது போல தோன்றினாலும் அவன் எப்போதும் வந்து சுதந்திரமானவனே. பார்த்தல் கேட்டல் போன்றவை ஞான இந்திரியங்களின் செயல்களாகும். ஞானேந்திரியங்கள் அதாவது நம்மளுடைய நாலேஜ் வந்து வச்சு யூஸ் பண்ணக்கூடியது. பார்த்தல் கேட்டல் போன்றவை ஞான இந்திரியங்கள் செயல்களாகும். நகர்தல் பேசுதல் கழித்தல் போன்றவை கர்ம இந்திரியங்களை செயல்களாகும். புலன்களின் செயல்களால் கிருஷ்ண உணர்வில் ஒருபோதும் பாதிக்கப்படுவது கிடையாது. தன்னை கடவுளின் நிரந்தர தொண்டனாக அவன் அறிந்துள்ளதால் இறைவனின் தொண்டினை தவிர வேறு எதையும் அவனால் செய்ய முடியாது. இதுதான் வந்து நிறைய நம்ம வந்து இந்த ஆழ்வார்கள் எல்லாம் வந்து படிக்கும் போது அவங்க எல்லாருமே வந்து தொண்டுதான் ரொம்ப போட்டி போட்டு நான் போய் ஜனனம் எடுக்கிறேன் அங்க போய் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த ஜனனம் எடுக்கிறேன் அப்படின்னு எதுக்காக அப்படின்னா இந்த இடத்துலதான் அவங்க வந்து பகவானை வந்து எப்பவுமே வந்து நினைச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பக்தி தொண்டுதான் வந்து சிறந்ததாக அவர்கள் எல்லாமே வந்து கருதுவதால அவங்க வந்து திருப்பி இங்க வந்து பிறந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய சீடர்கள் அத்தனை பேரையும் வந்து அவங்க வந்து கூட்டின்னு போற வரைக்கும் அவங்க வந்து ஓயவே மாட்டாங்க அப்படின்ட்டு வந்து பத்தாவது. இதுதான் வந்து எப்படி நம்மளுடைய டியூட்டி எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்மளுடைய டியூட்டி நம்ம வந்து நம்மளுடைய கடமையை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா இது வந்து இந்த தாமரை மலர் இருக்கு இல்லையா அதனுடைய இலை பத்திரம் அதாவது இலை போல இருக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. தாமரை இலையில வந்து தண்ணி விட்டோம் அப்படின்னா ரெண்டுமே வந்து ஒட்டவே ஒட்டாது. அந்த மாதிரி நம்மளோட வேலையை வந்து செய்யணும் அப்படின்ட்டு வந்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் தெக்வா கரோதியஹ லிப்யதே ந ச பாபேன பத்மபத்ரம் இவாம்பசா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவது கிடையாதோ அது போல பாவங்கள் எல்லாம் தீண்டப்படுவது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பற்றின்றி நம்ம வந்து பற்று இல்லாம நம்மளுடைய கடமையை வந்து நிறைவேற்றிருந்தோம் அப்படின்னா அதனால விளையக்கூடிய பாவ செயல்கள் வந்து அவனை வந்து தீண்டுவது கிடையாது அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து உத்தரவாதம் வந்து கொடுக்கின்றார். இங்க வந்து பிரம்மணி அப்படின்னா கிருஷ்ண உணர்வில் இருக்க என்று பொருள். முக்குணங்களின் மொத்த கலவைதான் வந்து பிரதான அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. பிரதானம்னா த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. அதன் வெளிப்பாடே தான் வந்து இந்த ஜட உலகம். சர்வம் அதாவது இங்க மாண்டூக்கிய உபனிஷத்துல வந்து இதை பத்தி வந்து ரொம்ப விவரமா வந்து சொல்லியிருக்காங்க. அனைத்தும் பரபிரம்மனான கிருஷ்ணருடன் தொடர்புடையதே என்றும் அதனால் அனைத்தும் அவருக்கு மட்டுமே சொந்தமானவை என்று ஈஷோபனிஷத்துல வந்து கூறப்பட்டது. எல்லாமே வந்து நம்ம இங்க வந்து எல்லாருமே வந்து எத்தனை நாள் நம்ம இங்க இருக்கோமோ அத்தனை நாள் வந்து நம்ம வந்து அனுபவிச்சுக்கலாம். என்ன அனுபவிக்கலாம்? பகவானால படைக்கப்பட்ட அந்த உலகத்தை வந்து நம்ம வந்து அனுபவிக்க முடியும். நம்ம போய் பில்டிங் கட்டுறோம், நம்மளுக்கு வந்து இந்த 80 வருஷம் இருக்க போறோம் அப்படின்னா இந்த 20 வயசு வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து அனாலிசிஸ் வந்து பண்ணிட்டு இருப்போம். அது ஆராய்ச்சி வந்து பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து 25 வயசு 30 வயசு ஆச்சு அப்படின்னா அந்த கல்யாணம் அடுத்தது கிரகஸ்தம் அப்படின்றதெல்லாம் வந்து வர என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இதெல்லாத்தையும் மறந்து போயிடும். நம்ம எங்க போகணும் அப்படின்றதெல்லாம் மறந்து போயிடும். நம்மளுடைய போக்கஸ் எல்லாமே வந்து நம்ம எப்படி வந்து உலக பணக்கார வரிசையில நம்ம எப்படி வரலாம் அப்படின்றதுதான் அவங்களுக்கு வந்து குறிக்கோளாகும். ஸோ இங்க வந்து அர்ஜுனனுக்கு பகவான் என்ன உபதேசம் பண்றாரு? நீ அந்த மாதிரி எல்லாம் வந்து நீ வீடு மேல வீடு 10 வீடு என்ன 12 வீடு என்ன நாட்டுக்கு நாடு வீடு வச்சுட்டு இருந்தா கூட நீ வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் இங்கதான் விட்டுட்டு போகணும். கூட எதுவுமே நீ ஒரு நாள் எடுத்துட்டு போக முடியாது. இங்க வரைக்கும் நீ அனுபவிச்சுக்கலாம். இங்க இருக்கிற வரைக்கும் நீ அனுபவிச்சுக்கோ. என்னென்ன இருக்கோ அது அத்தனையும் நீ அனுபவிச்சுக்கணும். நீ எதுவுமே நீ வந்து கொண்டு போக முடியாது. அதுதான் இங்க வந்து சொல்றாரு. எல்லாத்தையும் அனுபவிக்க கூடியவர் யாரு அப்படின்னா பகவான் தான். 27வது ஸ்லோகத்துல உக்தாரம் யக்ஞ தபசாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அனைத்தும் வந்து யார் அனுபவிக்கிறது? பகவான் தான் அனுபவிக்கிறாரு அப்படின்ட்டு இங்க ரொம்பவே அழகா வந்து சொல்றாரு. இப்ப எல்லாருக்குமே அந்த ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. நீ என்னெல்லாம் வந்து பண்ணணுமோ
இந்த அவனோட 60 வயசுக்குள்ள 80 வயசுக்குள்ளதான் நீ இதெல்லாமே வந்து பண்ணியாகணும். இந்த முடிஞ்சதா நீ கடைசியில எங்கிட்டுதான் வரணும் அப்படின்னு பகவான் வந்து சொல்றாரு. சோ அதனால் அனைத்தும் அவருக்கு மட்டுமே வந்து சொந்தமானவை அப்படின்னு ஈஷோபனிஷத்துல கூட வந்து இது பத்தி சொல்லியிருக்கு. ஈஷோபனிஷத்துன்றது நீங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லெவல் 3ல இருக்கணும் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டு இந்த ஈஷோபனிஷத்து வந்து பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதான் லெவல் 3 வந்து ஈஷோபனிஷத் ஆரம்பிச்சிருக்கான். கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டாங்க. அவங்க நிறைய சொல்லி கொடுத்துட்டாங்க. நான் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா படிச்சிருக்கேன். ஆமா, ஈஷோபனிஷத்துன்றது வந்து யஜுர்வேதத்தோட ஒரு பகுதிதான். ஒன் ஆஃப் த பிரான்ச்சஸ் ஆஃப் யஜுர்வேதா. ஆமா, அது சிங்கார செல்வர் ரொம்ப நாளா சொல்லி தராரு. ஆமா, ஆனா அவரோட கிளாஸ் எனக்கு நோட்டிபிகேஷனே கிடைக்க மாட்டேங்கிறது. எப்படியோ அவர் எப்படியோ அட்டன் பண்றேன். இன்னைக்கு நினைக்கிறேன் 7 மணிக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப மாதாஜியோட கிளாஸும் போயிட்டு இருக்கு. நான் அதையும் பாட்டுன்னு இருக்கேன். காரடி மாதாஜி நரோத்தம தாஸ பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அதுதான் அந்த ஈஷோபனிஷத்து வந்து ரொம்ப அருமையான ஒரு இது. எல்லா விளக்கமும் அதுல இருந்தா நம்ம வந்து நிறைய வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்லோகங்கள் வந்து கம்மியா இருந்தாலும் அங்க வந்து ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பர்பட்டே வந்து ஒரு 10 பேஜ் வந்து போகும். ஒரு பர்பட்டுக்கு வந்து 10 பேஜ் வந்து போகும். அந்த மாதிரி வந்து கொடுத்திருக்கு. ஈஷோபனிஷத்துல வந்து எல்லாமே வந்து பகவானுக்கு தான் வந்து சொந்தமானவை. நம்ம முதல் ஸ்லோகமே அந்த இதுவே அதுதான். யார் பகவான் தான் வந்து பூர்ணமதம் பூர்ணமிதம் அப்படின்ற அந்த இது வந்து அது ஃபர்ஸ்டே வந்து எல்லாமே அவர் தான் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இஸ் அ கம்ப்ளீட் பர்சன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ எல்லாம் கிருஷ்ணருக்கு சொந்தமானவை என்றும் அவரே எல்லாவற்றிற்கும் உரிமையாளர் என்றும் அதன் காரணத்தால் அனைத்தும் அவருடைய தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும் என்றும் எவனொருவன் பக்குவமாக அறிகின்றானோ, இது யாரெல்லாம் வந்து புரிஞ்சிருந்தாங்களோ அவன் இயற்கையாகவே தனது செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம பகவான் தான் உரிமையாளர் அப்படின்றது தெரியற வரைக்கும் நம்ம வந்து திருப்பி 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 இந்த ஜடபூமியில பிறந்ததேதான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து. ஆனால் கிருஷ்ண உணர்வு என்னன்னா, உடல் கிருஷ்ணருடைய சொத்து என்பதால் அது கிருஷ்ணருடைய சேவை ஈடுபடுத்த வேண்டும் என்ற ஞானத்துடன் செயல்படுகின்றார். இந்த உடம்ப வந்து பகவான் வந்து கொடுத்து பிச்சை போட்டதுதான். பிச்சை போட்ட உடம்ப வந்து நம்ம யாருக்கு செலவழிக்கணும் அப்படின்னா பகவானுக்கு தான் வந்து சர்வீஸ் பண்ணணும். டிவோஷன் இன் சர்வீஸ், டிவோஷனல் சர்வீஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா. சர்வீஸ் பண்ண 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 நம்மளுக்கு வந்து அதுவும் வந்து எத்தனை ஜென்மா ஆகும்னு வந்து சொல்ல முடியாது. அத்தனை ஜென்மா வந்து காத்துட்டு இருக்கணும். பகவான் நம்மளை வந்து கூட்டி போறதுக்கு வந்து எத்தனை ஜென்மா வந்து நம்ம காத்துட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. காயேன மனசா புத்தியா கேவலரிந்திரியரபியோகின்ன கர்ம குர்வந்தி சங்கம் த்யக்த்வாத்ம சுப்தயே. யோகிகள்லாம் எப்படி வந்து அட்டாச்மெண்ட் இல்லாம பற்றுதலை துறந்த யோகிகள் தூய்மையடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றன. யோகிகள் வந்து இது வந்து இந்த யோகா அப்படின்னு வரும்போது அடுத்த அத்தியாயத்துக்கான ஒரு முறைதான் இது வந்து. யோகிகள் வந்து அந்த அட்டாச்மெண்ட் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து சன்னியாசி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த தேவைகள் அப்படின்றது எதுவுமே வந்து கிடையாது. ஊரா வந்து போயிட்டே இருக்கு. ஒருவன் கிருஷ்ணரது புலன்களை திருப்தி செய்வதற்காக கிருஷ்ண உணர்வில் செயலாற்றும் போது உடல், மனம், அறிவு அல்லது புலன்களால் அவன் செய்யப்படும் அனைத்து செயல்களும் ஜடக்கலங்களிலிருந்து தூய்மை அடைகின்றன அப்படின்ட்டு வந்து நம்மளுடைய சர்வீஸ் அத்தனையும் வந்து பகவானுக்கு பேரில் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா களங்கங்களும் நம்ம என்னெல்லாம் பாவங்கள் செஞ்சோமோ அதையும் வந்து ஒன்னொன்னா வந்து குறைஞ்சு விடுவோம் அப்படின்னு எல்லா பூஜை எண்ணிலையுமே இதை சொல்லுவோம். சமர்ப்பியாமின்னு சொல்லிட்டு கிருஷ்ணார்ப்பண வஸ்துன்னு சொல்லுவோம். எல்லா பேசுறது காதல வேண்ட பிரபு. காயன வாசா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதி பரஸ்மை நாராயண ஆதி சமர்ப்பியாமின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் முடிப்போம் எல்லா பூஜையுமே. ஆமா ஆமா, அதுதான் வந்து நான் வந்து என்னுடைய காயேனவாச்சா மனசேந்திரிய மனச என்னுடைய இந்திரியங்கள் எல்லாமே வந்து உனக்கு வந்து நான் ஏதாவது ஒரு தப்பு வந்து பண்ணிட்டேன்னா அது இருந்தாலும் என்ன மன்னித்தருள்கள் அப்படின்னு வந்து எல்லா இதுலயுமே நம்ம எது ஒண்ணு முடியும் போது சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எந்த ஒரு பாவ விளைவுகள்ல இருந்து நம்ம வந்து தப்பிக்க முடியும். காயேனவாச்சா மனசேந்திரிய விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி முடிக்கிறோம். ஆமா,
இதுதான் வந்து சொல்றாங்க. அது காயேன மனசா அப்படின்னா அது அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது, எதுலயுமே வந்து அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ ஜட கலங்கங்கள்ல இருந்து வந்து தூய்மை அடைய முடியும். அட்டாச்மெண்ட் இல்லை அப்படின்னா, இந்த ஜடம் இல்லை அப்படின்னா திருப்பி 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 ஜட பூமியில வந்துட்டேதான் வந்து இருக்கும். அந்த கிருஷ்ண பக்தனது செயல்கள் வந்து எவ்வித ஜட விளைவுகளும் ஏற்படுவது கிடையாது. எனவே சத் ஆச்சாரா என்று எனப்படும் தூய்மைப்படுத்தப்பட்ட செயல்கள் கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதால் எளிதாக நிறைவேற்றப்படுகின்றன. இந்த பக்தி ரசாமிர்த சிந்தன்ல உங்களோட ரூப கோஸ்வாமி இதை பத்தி வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காரு. தான் இந்த உடலே என்பனவற்றை நம்ப செய்யும் அகங்காரத்திலிருந்து விடுபட்டுள்ள அவன் கிருஷ்ணருடன் ஒன்றியுள்ளான். இதுவே வந்து கிருஷ்ண உணர்வின் பக்குவ நிலையாகும். சோ ஒருத்தர் வந்து கிருஷ்ணர் உணர்வுல வரணும் அப்படின்னா, நான் வந்து உடல் இல்ல, நான் ஆத்மா. இந்த உடல் வந்து எனக்கு பகவானால அளிக்கப்பட்டது. அதை வந்து பகவானோட சர்வீஸ்க்கு நான் வந்து ஈடுபட்ட போறேன். அது அப்போ நம்மளுக்கு வந்து அகங்காரம் எல்லாம் வந்து போயிடும். ஏன் அப்படின்னா, இது வந்து நாம நினைச்சுட்டு இருக்கோம், நம்மதான் வந்து இந்த உடலையே வந்து கொண்டு வந்தோம் அப்படின்ற மாதிரியும், அதுக்கு இணையாக ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். அதுதான் நம்மளுக்கு வந்து அந்த அகங்காரம் வந்து நம்ம கிட்ட வந்து எப்பவுமே வந்து இருந்துட்டு இருக்கு. யாராவது ஏதாவது சொன்னா கூட நம்மளுக்கு அந்த அகங்காரத்தை விட்டு போகவே மாட்டோம். அந்த அகங்காரத்தை வந்து விட்டு ஒழிச்சோம் அப்படின்னா நம்ம கிருஷ்ண பாதையில வந்து நம்ம தொடர்ந்து பயணிக்க முடியும் அப்படின்ட்டு இங்க வந்து 2வது இந்த சாப்டரோட இந்த 2வது பிரிவோட இதுதான் வந்து இந்த இதுல வந்து கொடுத்திருக்காங்க. யோகி இதான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுதான் வந்து சாதன பக்தி. சாதன பக்தி வந்து பண்ணணும். சாதன பக்தின்றது முதல்ல வந்து நம்ம வந்து கேட்கணும், நிறைய சிரவணம் பண்ணணும். அதாவது நிறைய வந்து கேட்கணும். அடுத்தது வந்து கீர்த்தனம் பண்ணணும். அப்புறம் வந்து நம்ம வந்து நிறைய வந்து சாண்டிங் வந்து பண்ணணும். சாண்டிங் பண்றது, சிரவணம் பண்றது, அப்புறம் வந்து எப்பவுமே வந்து பகவானை வந்து நினைச்சிட்டு இருக்கணும். ஸ்மரணம் கீர்த்தனம் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல சிரவணம், அப்புறம் சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். இல்ல இதுல வந்து மத்தியில ஸ்மரணம் கொடுத்திருக்கு, அப்புறம் கீர்த்தனம் கொடுத்திருக்கு இந்த படத்துல. இது கீர்த்தனம் அப்படின்றது, கீர்த்தனம் வந்து பண்றாங்க. இது சிரவணம். இது கூட வந்து என்ன அப்படின்னா, இப்ப ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்றது இது ஒரு மந்திரமா வந்துச்சு. கீர்த்தனமா எப்படி பாட முடியும் அப்படின்னா, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா அப்படின்ற மாதிரி அது கீர்த்தனமா வந்து பண்ணும். இது பிரபுபாதர் வந்து ஒரு தடவை வந்து ஐ திங்க் லாங் பேக் அவர் வந்து ஏதோ ஒரு கோவில் விட்டு வெளியில வரும்போது இந்த இது வந்து பாடிட்டு இருந்தாங்க. சோ அது வரைக்கும் வந்து எல்லாமே வந்து மந்திரமா தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து இந்த கீர்த்தனமா வந்து பாட ஆரம்பிச்சாங்க, பாட்டு வடிவுல வந்து பாடினாங்க. அதான் நம்ம வந்து தினமுமே நம்ம வந்து இந்த டெம்பிள் ஆரத்தின் போது நம்ம வந்து கேட்கணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அதேதான் வந்து பாடிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து பகவானை எப்பவுமே வந்து நினைச்சிட்டே இருக்கும். இப்ப இதுலயே நம்ம வந்து நம்ம சமைக்கும் போதோ இல்ல நம்ம எங்கேயாவது அப்படியே நம்ம வந்து பாடிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து எப்பவுமே வந்து பகவானை வந்து ஸ்மரிக்கின்றோம், அதாவது நினைக்கின்றோம் அப்படின்றது. இதை வந்து கீர்த்தனமாவும் பண்ணலாம், இல்ல சாண்டிங்காவும் வந்து பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து எப்பவுமே நம்ம இது வந்து இந்த மாதிரி நம்ம நினைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்குள்ள வந்து அட்டாச்மெண்ட் பந்தம், இதோட பந்தம், இந்த ஜடபூமியோட பந்தம் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து விலகிட்டு வரும். அபேண்டனிங் அட்டாச்மெண்ட். ஆக்ட் வித் பாடி, அதாவது மனம், தன்னுடைய உடல், மனம், புத்தி, அப்புறம் வந்து அந்த புலன்கள் எல்லாமே வந்து எதுக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நாமளே வந்து தூய்மைப்படுத்துவதற்காக யூஸ் பண்ண வேண்டும். பாடி இருந்தது அப்படின்னா தூய்மையான செயல்களை வந்து செய்ய வேண்டும். அப்புறம் வந்து மைண்டு அப்படின்றது தூய்மையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது பகவானுடைய சிந்தனையில நம்ம எந்த செயல்பாடு எதா இருந்தாலும் பகவானுடைய சிந்தனையில செயல்படணும் அப்படின்றது. இவன் நம்மளுடைய புலன்களும் வந்து யாருடைய சிந்தனையில இருக்கணும் அப்படின்னா பகவானுடைய சிந்தனையிலே இருந்தோம். இது எல்லாமே நம்ம வந்து பண்ணும்போது என்ன ஆகுது, நாமளே வந்து பியூரிஃபை பண்ணிக்கிறோம். அதுதான் வந்து இந்த ஹோமம் எல்லாம் வந்து பண்ணும்போது நடுவுல எங்கேயாவது போயிட்டு வந்தாங்க அப்படின்னா
ரெஸ்ட் ரூம்க்கு வந்து போயிட்டு வரும்போது உடனே வந்து ஆச்சமணியம் வந்து இது பண்ணுவாங்க. நம்ம என்ன சொல்றது, சுத்தி பண்ணிப்பாங்க. உடனே வந்து சுத்தி பண்ணிப்பாங்க. நீங்க வந்து கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், சுத்தி பண்ணிப்பாங்க. அதாவது நம்ம வந்து சுக்லாம் பரதரம் விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு இதை சுத்தி பண்ணிப்பாங்க. தன்னைத்தானே வந்து சுத்தி பண்ணிக்கிறது, அதாவது கிளீன் பண்ணிக்கிறது அப்படின்றது அர்த்தம். இது வந்து ஒன் வே ஆஃப் கிளீனிங் யுவர் செல்ஃப். இங்க வந்து கிளீனிங் எவ்ரி திங், எல்லாத்தையுமே வந்து பியூரிஃபை பண்றது எது அப்படின்னா கிருஷ்ண உணர்வுல அப்படின்ட்டு இங்க வந்து ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 12வது யுக்தஹ. ஹரே கிருஷ்ணா. யுக்தஹ கர்ம பலம் த்யக்த்வா சாந்திம் ஆப்னோதி நைஷ்டிகீம் அயுக்தஹ காமகாரேன பலே சங்தோ நிபத்யதே. அதான் இங்க 12வதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பக்தியில் உறுதியில் உள்ள ஆத்மா, பக்தியில வந்து உறுதியாக இருக்கக்கூடிய ஆத்மா. அதான் இங்க வந்து யார வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரிஷியை வந்து காமிச்சிருக்காங்க. அவங்க எப்பவுமே வந்து பகவானையே வந்து தொழுதுண்டே இருக்காங்க. உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலன்களையும் எனக்கே அர்ப்பணிப்பதால், பகவானுக்கே அர்ப்பணிப்பதால் பூரண அமைதியை அடைகின்றான். பகவானுக்கே எல்லாத்தையுமே அர்ப்பணிக்கிறதுனால அவனுக்கு வந்து எதுவுமே அவன் வச்சுக்கிறது எல்லாமே வந்து பகவானுக்கு வந்து கொடுக்கணும். ஆனால் தெய்வீகத்துடன் இணையாதவனும் தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகிறான். அதான் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய பிக்சரே வந்து அதுதான். யாருமே வந்து நம்புறது கிடையாது. தான் தான் எல்லாத்துக்குமே வந்து மூலம் அப்படின்ட்டு நினைச்சணும். நான் இல்ல அப்படின்னா இந்த பூமியே சுழலாது அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பு இருக்கிறதுனால அவன் வந்து பேராசையிலால என்ன ஆகுது அப்படின்னா ரஜோகுணத்தை ஜாஸ்தி வச்சிருக்கிறதுனால திரும்பி திரும்பி வந்து பந்தப்படுவான் அப்படின்ட்டு இங்க வந்து அதுதான் கிருஷ்ண உணர்வு இருப்பவனுக்கு உடல் உணர்வில் இருப்பவனுக்கும் உள்ள வேறுபாடு என்னவெனில், கிருஷ்ணரிடம் உடல் உணர்வினன் தனது செயல்களின் பலன்களில் பற்றுதல் கொண்டிருப்பதே. கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொண்டு அவருக்காக செயல்படுபவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனாவான் அப்படின்ட்டு வந்து சொல்ற. எனவே கிருஷ்ண உணர்வின் செயல்கள் பூரண தலத்தில் செய்யப்படுபவை. உணர்வின் செயல்கள் பூரண தலத்தில் செய்யப்படுவதால் திவ்யமான அச்செயல்களுக்கு பௌதீக விளைவுகள் வந்து கிடையாது. பகவானோட நம்ம வந்து இந்த செயல்கள் வந்து பகவானை எண்ணி பகவானுக்காக செய்யும் போது நம்மளுக்கு வந்து இந்த பௌதீக விளைவுகள் எதுவுமே வந்து கிடையாது. இதனால் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் அமைதி நிறைந்தவனாக உள்ளான். ஆனால் புலனுகர்ச்சிக்கான லாப கணக்கில் மூழ்கியவன் அந்த அமைதினை பெற முடியாது. கிருஷ்ணருக்காக எனக்கு நான் இது கொடுத்தேன் அப்படின்னா கிருஷ்ணர் எனக்கு என்ன கொடுப்பாரு, நான் வந்து தினம் வந்து இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னா எனக்கு என்ன கொடுப்பாரு கடவுள் அப்படின்ற அந்த லாபம் நஷ்ட கணக்குல நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நிச்சயம் வந்து நம்ம வந்து எல்லா செயல்களும் வந்து பந்தப்பட்டுதான் நம்ம வந்து செய்வோம் அப்படின்ட்டு வந்து கிருஷ்ணருக்கு புறம்பே எதுவுமே எதுவும் இல்லை என்பதே அமைதி மற்றும் அச்சமின்மையின் தளம். இதனை உணர்வுதான் வந்து கிருஷ்ண உணர்வின் ரகசியமாகும் அப்படின்னு நிர்கா இதுதான் வந்து சொல்றாங்க. இது வந்து இன்னைக்கு பிரபுஜி நேர்தான் வந்து கேட்டுறாங்க, நம்ம எப்படி நம்மளுடைய செயல்ல வந்து நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு இந்த பந்தப்படாம எப்படி செய்யறது அப்படின்ட்டு வந்து கேட்டுருக்கீங்க இல்லையா? சோ அதுதான் வந்து இந்த ஸ்டோரியே வந்து அதுதான். மன்னர் நிர்கா இவர் வந்து நிறைய வந்து தானம்லாம் வந்து வழங்கக்கூடியவர்கள், நிறைய தானங்கள்லாம் வந்து கொடுப்பாங்க. அதனால ஒரு தானம் வந்து என்னாச்சு அப்படின்னா அவரே வந்து தவறு பண்ணிட்டாரு. என்ன தவறு பண்ணிட்டாரு அப்படின்னா அவர் வந்து இந்த மாடுகள்லாம் வந்து அந்த காலத்துல அந்த வேத காலத்துல எல்லாம் இருக்கும்போது மன்னர்கள் வந்து பிராமணர்களுக்கு வந்து பசுக்கள், அப்புறம் வந்து தானியங்கள், அதுக்கப்புறம் வந்து இது என்ன சொல்றது நிலம், இது எல்லாமே வந்து தானமா வந்து வழங்குவாங்க. சோ வழங்கும் போது இவர் என்ன பண்ணாரு, இவர் ஒரு தடவை வந்து ஒரு 1,00,000 பசுக்கள் வந்து ஒரு பிராமணருக்கு வந்து கொடுக்குறாரு. கொடுக்கும்போது ஒரு பசு மாத்திரம் வந்து இன்னொரு பிராமணனுக்கு கொடுத்துட்டு இருக்கும் போது அவரோட இதுல வந்து போய் சேர்ந்துருது. சோ இந்த பிராமணர் வந்து எண்ணிண்டே இருக்கும்போது ஒரு பசு வந்து தப்பிச்சு போயிடுது அப்படின்னு உடனே அந்த அதையும் வந்து அவர் பார்க்கவே இல்லை. நிர்கா அவர் வந்து நோட்டீஸ் பண்ணவே இல்லை. அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த பிராமணனுக்கு தாரபாத்து கொடுத்துட்டாரு, இங்க இருக்கிறது எல்லாமே உனக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு தாரபாத்து கொடுத்ததுனால இவர் வந்து ஒரே சண்டை பண்றாரு. இந்த இவர் சண்டைன்னா என்ன, எனக்கு வந்து அந்த இவர் வந்து மன்னர் வந்து சொல்றாரு, நான் வந்து அந்த ஒரு பசு தானே போச்சு, அவர்கிட்ட விட்டுடுங்க, அத நான் வேணா ஒரு 10,000 பசு வந்து எக்ஸ்ட்ராவா தரேன் அப்படின்னு. இல்ல எனக்கு அதுதான் வேணும் அப்படின்ட்டு வந்து அவர் அடம் பிடிக்கிறார். இது எல்லாமே வந்து பகவானுடைய இதுதான், லீலை தான் வந்து சொல்லலாம்.
சோ அதனால 2 பிராமணருக்கு வந்து திருப்தியே வந்து இல்லை. இவ்வளவோ கொடுத்திருந்த கூட திருப்தி இல்லாத அவங்க வந்து போயிட்டாங்க. அப்போ அவருடைய இறக்கும் தருவாய் வந்தது. இறக்கும் தருவாய் வந்த போது யமன் வந்து சொல்றாரு, நீ யாருக்காவது ஏதாவது தீங்கு பண்ணியா அப்படின்ட்டு அவன் கேட்கும்போது, நான் தீங்கெல்லாம் யாருக்குமே வந்து பண்ணல. இல்லையே, 2 பிராமணர்கள் நீ வந்து தானம் கொடுத்து அவங்க வந்து முழுமை அவங்க மனசு வந்து அமைதியின்மை இருந்ததுனால உனக்கு வந்து அது பாவம் வந்து சேர்ந்திருக்கு. பிராமணர்களை வந்து நீ வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிருக்க. அப்போ வந்து நல்லது பண்ணிருக்க, கெட்டது பண்ணிருக்க. உனக்கு வந்து இப்ப எதுக்கு நான் வந்து பனிஷ்மெண்ட் தரட்டும் அப்படின்ட்டு அவர் வந்து கேக்குறாரு. சரி, எனக்கு கெட்டதுக்கே அவர் வந்து வாயை தவறி அவருக்கு எனக்கு கெட்டதுக்கே பர்மிஷன் கொடுங்க அப்படின்ட்டு சொல்ல போது அவர் வந்து சொல்றாரு, நீ போய் வந்து ராட்சச பல்லியா நீ போய் இருக்க கடவுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாபத்தை கொடுத்துடுறாரு. உனக்கு வந்து அப்போ அவர் வந்து சொல்றாரு, உனக்கு வந்து பகவான்னால உனக்கு வந்து மோட்சம் வந்து கிடைக்கும், அதனால நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாரு. இப்போ இந்த ராட்சச பல்லி வந்து பாவம் வந்து காலத்துல வந்து எத்தனையோ வருஷங்கள் வந்து இதுவா இருந்தது. இப்போ ஒரு தடவை வந்து துவாரகால வந்து கிருஷ்ண பரமாத்மாவோட இவங்க எல்லாருமே பசங்க, பேரம்பேத்திங்க, பேரங்கள் எல்லாருமே வந்து விளையாடிட்டு இருக்கும்போது பந்து வந்து இதுல விழுந்துருது, கணத்துல விழுந்த உடனே அந்த பந்து எடுக்கிறதுக்காக போறாங்க. அந்த பந்து எடுக்கிறதுக்கு இந்த பல்லி வந்து அங்க இருந்த உடனே அவங்களுக்கு வந்து அது எடுக்க முடியல. உடனே வந்து தன்னுடைய கிருஷ்ண பரமாத்மா போய் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நான் ஒரு பல்லி இருக்கு, அது எடுக்க முடியல, அப்ப எடுத்தாதான் நான் வந்து பந்து எடுக்க முடியும் அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே கிருஷ்ணர் வந்து வராரு. அவருக்கு ஏதாவது தெரியும், அது என்ன இதனாலே யாரோட சாபம் அப்படின்றதெல்லாம் அவருக்கு வந்து தெரிஞ்சிடும். வந்தாரு, லேசா வந்து அந்த பல்லியை வந்து தொட்டாரு. தொட்ட உடனே அது வந்து மனுஷனா வந்து மாறிடுது. இப்போ வந்து அவர் வந்து தன் மன்னிப்பு கேட்டுட்டு பகவானை சுத்தி அவருடைய இந்த வைகுண்டத்துக்கு அவருக்கு வந்து கிடைச்சது. வைகுண்ட பதவி வந்து அவருக்கு வந்து கிடைச்சது. அவர் வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து பலனை எதிர்பார்த்து அவர் வந்து பண்ணியிருக்கிறதுனால இது வந்து அவருக்கு வந்து பந்தத்தை வந்து ஏற்படுத்தி அட்டாச்மெண்டோட தான் அவர் வந்து கொடுத்திருக்காரு. அவரு தனக்கு ஏதாவது லாபம் வரும் அப்படின்றதோட இல்ல, அவருக்கு தெரியாமலே ஒரே பசுவை 2 பிராமணால கொடுத்துட்டா 2 பிராமணாலும் சண்டை போட்டுருக்கான். ஒரே பசுவை கொடுத்தனால தப்பா போச்சு. ஆமா, அதுதான் வந்து தப்பா போயிடுது. அத அவர் நோட் பண்ணவே இல்லை. எஸ் மாதாஜி. அதுதான் வந்து சொல்றது. சோ நிர்காவோட ஃபால்டம் எதனால அப்படின்னா, அவர் வந்து பலனளிக்கும் செயல்பாடு. அதாவது நான் இந்த இவங்களுக்கு எல்லாம் தானம் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து நிறைய வந்து அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அதனால எனக்கு வந்து நான் மேலும் மேலும் புகழ் அடைவேன். மன்னர்களுக்கு எல்லாம் அதுதானே வந்து அந்த காலத்துல எல்லாம் புகழ் அடையணும், என்னோட புகழ் வந்து பல இடத்துக்கு வந்து போய் சேரணும் அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து விரும்பக்கூடியது. சோ அந்த இது புகழ் அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க வந்து செஞ்சதுனால அவருக்கு வந்து இந்த இது வந்து சாபம் வந்து அவருக்கு வந்து கிடைச்சது அப்படின்ட்டு வந்து சோ இது வந்து 13வது கர்மயோகம். கர்மயோகத்துல என்ன இது பண்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எப்படி வந்து நிஷ்காம கர்மயோகத்தை நம்ம வந்து பண்றது. பிளாட்ஃபார்ம் ஆஃப் நாலேஜ் நோயிங் த 3 doers. யாரு வந்து மூன்று பேர்கள் அப்படின்ட்டு வந்து காமிக்கிறாங்க இந்த இதுல. சோ 4 ஸ்லோகங்கள், 3 யாரு அப்படின்ட்டு வந்து காமிக்கிறாங்க. லிவிங் பீயிங், அதாவது நம்மளுடைய உயிர் மொழி, அதாவது ஜீவன்றது வந்து நம்பர் 1. நாம தான் வந்து ஃபர்ஸ்ட் டூயர். நம்ம இந்த உடலை தாங்கிட்டு இருக்கிறதுனால்தான் நம்ம வந்து இந்த செயல்கள்லாம் வந்து செஞ்சது. அனைத்து உடல் செயல்பாடுகளும் தானாக ஜட இயற்கை முறைகள் தான் வந்து 2வது. சோ எங்க நம்ம வந்து பண்றோம் அப்படின்னா, நம்ம இந்த பூமியில தோன்றினால இந்த ஜட இயற்கை தான் 2வது அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. மேற்கொள்ளப்படுகின்றன என்பதையும் அந்த செயல்கள் பரமாத்மாவால் செய்பவன் தான் 3வது என்ன அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அங்கீகரிக்கப்பட்டது என்று இந்த அங்கீகரிக்கப்பட்டது என்ற அறிவின் மூலம் ஞானம் அடைகின்றார். சோ ஒண்ணு வந்து ஜீவனு, 2வது ஒண்ணு இந்த பிரகிருதி, 3வது வந்து பரமாத்மா. சோ இந்த 3 பேரும் தான் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து இந்த 3 பேரும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பா நம்ம வந்து தெரியணும். அப்போதான் நம்ம வந்து ஞானம்ன்றது நம்மளுக்கு வந்து சேரும் அப்படின்ட்டு இங்க இதோட முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இதுதான்
ஸ்லோகம் வந்து கம்மி. கர்மயோக பார்த்திவ். இதுதான் 3 நம்ம போன இதுல வந்து ஸ்லைட்ல நம்ம வந்து பார்த்தோம். சோ யாரு 3 அப்படின்னா ஜீவாத்மா. ஜீவாத்மா ஒண்ணு, என்லைட்மெண்ட் த்ரூ நோயிங் த 3 டூயர்ஸ் இன் பெர்ஸ்பெக்டிவ். ஸோ இன்னொன்னு வந்து பிரகிருதி, இந்த பூமி. அடுத்தது வந்து பரமாத்மா. இந்த மூன்றும் வந்து சோல், மெட்டீரியல் நேச்சர் அண்ட் சூப்பர் சோல். இவங்கதான் வந்து 3 பெயர்கள் வந்து நம்மளுக்கு வந்து செயலாற்றுபவர்கள் அப்படின்ட்டு வந்து நாம வந்து ஜீவாத்மா. நம்ம வந்து எங்க ஜீவாத்மாவா, இந்த உடல் வந்து எங்க இருக்கு அப்படின்னா நம்ம இந்த இதுல வந்து இருந்துட்டு இருக்கு, இந்த ஜடபூமியில இருக்கு. அதுதான் வந்து மெட்டீரியல் நேச்சர் அப்படின்றது சொல்லிட்டு நமக்குள்ள இருந்து செயல்படுத்தக்கூடியவர் யாரு அப்படின்னா நம்மளுடைய பரமாத்மா. இந்த 3 பேர் இல்லாம நம்ம எதுவுமே வந்து நம்ம வந்து செய்யவே முடியாது அப்படின்றது யார் ஒருவன் அறிகின்றானோ அவனுக்கு வந்து அறிவு வந்து இந்த மெய்ஞான அறிவு வந்து அவனுக்கு வந்து தெளிவாகின்றது அப்படின்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டூயர் யாரு அப்படின்ட்டு வந்து பார்க்கலாம். சர்வ கர்மாணி மனசா சம்ஞாயாஸ்த சுகம் வசீம் நவத்வாரே புரே தேஹி நைவ குர்வண்ண காரயான். இங்க நவத்வாரே அப்படின்னாலே என்ன அப்படின்னா 9 gates, 9. அதுதான் இங்க வந்து ஒரு இதுவா வந்து நம்ம உடம்புல 9 வாசல் இருக்குல்ல, அதுதான் 9 வாசல். அதான் இங்க வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு ஆத்மா வந்து தேடுறது, எங்க போலாம் அப்படின்ட்டு வந்து தேடுறது. அப்ப வந்து அதுக்கு எதிர்கொள்றது, யாரை எதிர்கொள்றது அப்படின்னா இந்த நவத்வாரங்கள் அப்படின்ற ஒரு என்ன சொல்றது, ஒரு கோட்டை வந்து வருது. அந்த கோட்டையில வந்து நவத்வாரங்கள் இருக்கு. அதுதான் வந்து சொல்றாங்க, நீ வந்து இந்த பூமியில ஜனிக்க போற அப்படின்ற ஒரு அடையாளம் வந்து காமிக்கிறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் இந்த பிக்சர் மூலமா வந்து கொடுத்திருக்காங்க. சோ இது இந்த நவத்வாரம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நம்மளுடைய என்னென்னன்றது சொல்ல முடியுமா யாராவது? 2 கண், 2 காது, மூக்குல 2, 6, வாய் 1, 7, அப்புறம் வந்துட்டு ஆசன துவாரம், அப்புறம் வந்துட்டு முன்னாடி இருக்கு ஜெனிட்டல், பிறப்புறுப்பு, இந்த உறுப்பு, வெளியேற்றக்கூடிய உறுப்பு, இது எல்லாமே சேர்த்துதான் நவத்வாரங்கள் அப்படின்ட்டு. இந்த ஆத்மா வந்து ஏதாவது ஒரு இது வழியாதான் நம்ம வந்து வெளியில போறது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ சில பேருக்கு வந்து இது மூலமா நம்மளுக்கு வந்து போகும். அதாவது நம்ம கபாலம் மூலமா அந்த சுழின்னு ஒண்ணு இருக்குன்றது சொல்லுவாங்க. ஞாபகம் இருக்கா? நான் முன்னாடியே வந்து இதை பத்தி வந்து சொல்லியிருக்கேன். இது வந்து அந்த இடத்துல வந்து முடி வந்து ஜாஸ்தி வளராது, சுழி மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இருந்து கூட எஸ்கேப் ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அது வந்து அந்த மூலமா எஸ்கேப் ஆச்சு, ஜீவாத்மா வந்து எஸ்கேப் ஆச்சு அப்படின்னா அந்த உடலை விட்டு பிரியும் போது அது மூலமா வந்து பிரியும் போது என்ன ஆகும் அப்படின்னு டைரக்டா வந்து பகவான் கிட்ட வந்து செல்லக்கூடியது அப்படின்ட்டு வந்து இந்த உடலுடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும் போது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாலும் 9 கதவுகளை கொண்ட நகரில் இன்பமாக வசிக்கின்றான். அதுதான் வந்து சொல்றாங்க, இந்த ஜீவாத்மாவை தான் வந்து 9 கதவுக்குள்ள அவன் வந்து இன்பமாக வசிக்கின்றான். அதாவது பௌதிக உடல்ல வசிக்கின்றான். உடலை அடைந்த ஆத்மா 9 கதவுகளை கொண்ட நகரில் வசிக்கின்றான்.
உடல், அதாவது உடல் என்னும் நகரத்தின் செயல்கள் அதன் குறிப்பிட்ட இயற்கை குணங்களால் தாமாகவே நடத்தப்படுகின்றன. ஆத்மா உடலின் நிபந்தனைக்கு உட்பட்டுள்ள போதிலும் அவன் விரும்பினால் அந்த நியதிகளுக்கு அப்பாற்பட்டு விளங்க முடியும். தனது இயற்கையை மறந்திருப்பதால் மட்டுமே அவன் தன்னை பௌதீக உடலாக எண்ணி துன்பங்களுக்கு ஆளாகின்றான். அவன் தான் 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 இதுக்கு ஆளாகின்றோம் அப்படின்ற ஒரு அவனே முடிவு பண்ணிக்கிறான். அதனால்தான் துன்பங்கள் எல்லாமே நம்மளுக்கு இருந்து நம்ம எப்பவுமே ஒரு ஹம்பல் சர்வெண்ட் அப்படின்ற ஒரு அந்த எண்ணத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த துன்பங்கள் ஜாஸ்தி வராது. அதுதான் இங்க சொல்றாங்க. நம்ம அந்த மமகாரம் வந்துடுறது எப்பவுமே. கிருஷ்ண உணர்வின் மூலம் அவன் தனது உண்மை நிலையை புதுப்பித்து உடல் என்னும் சிறையில் இருந்து வெளிவர இயலும். எனவே கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டவுடன் உடல் சார்ந்த செயல்களில் இருந்து ஒருவன் முழுமையாக விடுபடுகின்றான். அவனுடைய எண்ணங்கள் மாற்றப்பட்டு கட்டுப்பாடுகளுடன் கூடிய வாழ்வில் 9 வாயில்கள் கொண்ட நகரில் இன்பமாக வாழ்கின்றான். 9 வாயில்கள் பின்வருமாக விளக்கப்படுகின்றன. உயிர் வாழியின் உடலில் வாழும் பரமபுருஷ பகவான் பிரபஞ்சம் எங்கிலும் அவன் உயிர் வாழிகளை கட்டுப்படுத்துபவர். உடல் 9 வாயில்கள். அதுதான் நீங்க சொன்னீங்க. கட்டுண்ட நிலையில் உள்ள உயிர் வாழி தன்னை உடலுடன் அடையாளம் காண்கின்றான். நாம எல்லாருமே நம்ம என்ன பண்றோம், நம்ம இந்த உடலை வச்சுதான் நம்ம நம்மளே அடையாளம் காண்கிறோம். அதுதான் இங்க சொல்றாங்க. நம்ம என்னதான் நம்மளுக்கு பகவான் தான் அல்டிமேட் அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்ம எப்பவுமே இந்த உடலை சார்ந்துதான் நம்ம இருந்துருக்கோம். உடலுக்கு அழகுபடுத்துறது, இந்த உடலை பேணி காக்குறது, அதெல்லாம் நம்ம பண்ணிடணும். ஏன்னா இது எல்லாமே இங்க விட்டுட்டு போற உடம்புதான் அப்படின்ட்டு இருந்தாலும் இந்த உடலை நம்ம பேணி காத்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு இங்க சொல்றோம். ஆனால் அவன் தனக்குள் இருக்கும் இறைவனுடன் தன்னை அடையாளம் காணும் போது உடலினுள் உள்ள போதிலும் இறைவனை போல சுதந்திரமாவன் ஆகின்றான். எப்ப அவன் தனக்குள்ள, அதாவது செல்ஃப் ரியலைசேஷன் வந்தாச்சு, பகவானோட நானும் பகவானும் முக்தி பகவானோட போய் முக்தி அடைய போறேன் அப்படின்ற உணர்வு அவன் வரும்போது அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரீடம் வருது. அதாவது இந்த என்ன சொல்றது, இந்த பந்தம் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு அவன் பகவானுக்காக செயல்படக்கூடிய ஒருவனாக அவன் மாறிவிடுறான் அப்படின்ட்டு அது யாரால முடியும் அப்படின்னா அந்த செல்ஃப் ரியலைஸ் பர்சனா இருந்தாதான் முடியும். அது பண்ண முடியும் அப்படின்ட்டு ரொம்ப அழகான ஒரு விளக்கமா இந்த இடத்துல பிரதிபாதனை. நம்ம எல்லாருமே இந்த 9 வாயில்கள் அதுக்குள்ள, அந்த கோட்டைக்குள்ளதான் நம்ம இருந்துருக்கோம். ஹரே கிருஷ்ணன். 3 செய்பவர்கள், அதாவது ஒண்ணு சுயம், அதாவது ஜீவாத்மா. 9 வாயில்கள் இதை பத்தி நம்ம பார்த்தோம். வேலை செய்வதில்லை அல்லது வேலை செய்ய காரணம் ஆவதில்லை. செயல்பாடுகளை உருவாக்குவது கிடையாது. மற்றவர்கள் செயல்பட தூண்டுவது இல்லை. செயலின் பலனை உருவாக்குவதில்லை. மகிழ்ச்சியோ துன்பமோ உடலுடன் அடையாளம் காண்பதிலிருந்து வருகின்றது. ஒருவன் முடிவுகளை துறந்தால் அவள் அல்லது மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதாவது முடிவுகள், அதாவது பலன்கள், அந்த பலனை துறந்தாச்சு அப்படின்னா மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படின்ட்டு அதனாலதான் இந்த நமக்கு எல்லாருக்குமே துன்பப்படுகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம கிட்ட எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க, இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால்தான் நம்மளுக்கு இந்த துன்பங்கள்லாம் இருக்கு. அந்த எதிர்பார்ப்பே இல்லை அப்படின்னா நம்ம பகவானை போல மகிழ்ச்சியாக வாழ முடியும். பகவானை எத்தனையோ பேர் எவ்வளோ சொல்றாங்க. அது அத்தனையும் அவர் காது கொடுத்து கேட்டுட்டே இருந்தாரு, அதை போட்டு வருத்தப்பட்டு இருந்தாரு அப்படின்னா அவரால் அந்த பூமியை இது பண்ணவே முடியும், ஆளவே முடியவே முடியாது. அவர் பாட்டுக்கு நீங்க பாட்டுக்கு நீங்க சொல்லிட்டே இருக்கு, நான் பாட்டுக்கு என்னோட காரியத்தை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிதான் அவர் பண்ணிடுறாரு. அழகான ஒரு இது இல்லையா, அழகா. அடுத்தது நம்ம மெட்டீரியல் நேச்சர் நம்ம பார்க்கலாம். மெட்டீரியல் நேச்சர் நம்ம இந்த பூமியில பிறக்கிறதுனால நம்ம எல்லாருமே இந்த முக்குணங்களுக்கு நம்ம கட்டுப்பட்டு இருக்கோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துக்கு கட்டுப்பட்டு. அதுக்கு மேலதான் பகவான் இருக்கு. பகவான் தான் இந்த முக்குணங்களை படைத்துள்ளார். அவருக்கும் அதுக்கும் பந்தம் எதுவுமே கிடையாது அப்படின்னு இங்க சொல்றாங்க. சோ நகர் துவம் நகர் மானி லோகஸ்ய ஸ்ருதி ஜதி பிரபு
ந கர்ம பல சம்யோகம் ஸ்வபாவஸ்து பிரவர்த்ததே. சோ உடல் என்னும் நகரத்தின் நாயகனான ஆத்மா செயல்களை உண்டாக்குவது கிடையாது. ஆத்மா எந்த செயலும் இது இல்ல, அது உண்டாக்குறது கிடையாது. செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் கிடையாது. அந்த ஆத்மா நீ பண்ணு, நீ பண்ணி, இந்த போய் நீ அங்க போய் அவரை போய் பாரு, நீ போய் இந்த காரியத்தை பண்ணு அப்படின்னு ஆத்மா தூண்டுவது கிடையாது. செயல்களின் பலன்களையும் உண்டாக்குவது கிடையாது. நீ இந்த செயல் செய்யற இல்ல, அதுக்கு என்ன பலன் வேணும் நீயே பாரு அப்படின்றது அந்த ஆத்மா சொல்றது கிடையாது. இவை எல்லாம் எது சார்ந்து இருக்கு அப்படின்னா, இவை எல்லாம் ஜட இயற்கையின் குணங்களால் செயலாற்றப்படுவதையே அப்படின்னு. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? ஆத்மா வந்தாச்சு, ஜட இயற்கைக்கு வந்தாச்சு. ஜட இயற்கைக்கு வந்துட்ட அப்புறம் எது காரணமாகின்றது? இந்த முக்குணங்கள் தான் காரணமாக. நம்மளதான் ஒரே அதான் சொல்லுவாங்க. இப்ப நம்ம ஒரே செயல்பாடு முக்குணங்கள் இருக்கக்கூடியவர்கள் எப்படி எப்படி எல்லாம் பார்ப்பாங்க. இது எல்லாமே நம்ம 18வது அத்தியாயத்துல நம்ம சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம். சோ ஒரு காரியம் எடுத்துட்டாச்சு அப்படின்னா அதை ஈடுபாடோட செய்யறது அப்படின்றது அதை பலனை எதிர்பார்க்காம செய்யக்கூடியது சத்துவகுணம். அதுல ஏதாவது ஒரு லாப நோக்கம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு பண்றது ரஜோகுணம். அதுல என்னதான் வந்தாலும் அத எப்பவுமே ஒரு இருட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு மயக்க நிலையிலே இருக்கக்கூடியதுதான் தமோ குணம் அப்படின்ட்டு எல்லாமே இந்த முக்குணங்களால ஆனது அப்படின்னு இங்க சொல்றாங்க. சோ முழுமுதற் கடவுளின் சக்திகளில், அதாவது இயற்கையில் ஒன்று என்ன அப்படின்னா உயிர் வாழி. அவரது கீழ்நிலை இயற்கையான ஜடத்திலிருந்து வேறுபட்டவன் என்பதும் பின்வரும் 7ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்படும். உயர் இயற்கையான ஆத்மா நினைவிற்கெட்டாத காலத்திலிருந்து எப்படியோ ஜட இயற்கையின் தொடர்பில் உள்ளது. அதுதான் சொல்றாங்க. அப்ப 4வது அத்தியாயத்துல அவர் அர்ஜுனர் கேட்கிறாருல்ல, நீங்க நானும் நீ சமகாலத்தவரு, நீ எப்படி நீ எப்படி விவஸ்வானுக்கு நீ பகவத்கீதை சொன்ன அப்படின்ட்டு கேட்கிறாரு. அப்ப பகவான் எடுத்து சொல்றாரு, நீயும் நானும் பற்பல பிறவிகளாக ஒன்றாக டிராவல் செஞ்சுட்டு இருக்கோம் அர்ஜுனா. அதை பத்தி எனக்கு தெரியும். நீ முற்பிறவின உன்னுடைய தாய் தந்தர் யாரு, என்னுடைய தாய் தந்தர் யாரு அப்படின்றது எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது அப்படின்ட்டு சொல்ற. இது எல்லாமே என்ன அப்படின்னா ஜட இயற்கையோட தாக்கம் தான் அப்படின்ட்டு இங்க விளக்கமாவே 7வது அத்தியாயத்திலே இதை பத்தி விளக்கமா சொல்றாரு. நினைவர் கெட்டாத காலத்துல நம்மளுக்கு நினைவு போகவே போகாது. இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பிறவி எடுத்தோம் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா நம்ம நேத்து என்ன பண்ணோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. நம்ம பற்பல பிறவிகளா நம்ம ஒன்னா இங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. நம்ம ராமர் காலத்துல கூட நம்ம இருந்திருக்கலாம், ஒரு புல் வாப்பூச்சியா கூட இருந்திருக்கலாம் இல்லையா. அந்த அப்படியே தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. எத்தனை லட்சம் வருஷமா நம்ம தொடர்ந்து இருக்கு. ஆனா எத்தனை லட்சம் உயிர் வாழிகள்? 8,64,000 உயிர் வாழிகளா நம்ம பிறவி எடுத்தாதான் பகவான் கிட்ட போய் சென்றடைய முடியும். அதுதான் இங்க சொல்றாங்க. இத்தகு கட்டுண்ட சூழ்நிலையில் வாழ்பவன் அறியாமையினால் தன்னை உடலென கருதி தனது உடலில் செய்யும் செயல்களின் விளைவுகளை துன்பப்படுகின்றான். நிறைவேற்கிட்டாத காலத்திலிருந்து சேர்த்து வைத்துள்ள அறியாமையே உடல் சார்ந்த சுக துக்கங்களுக்கு காரணம். நம்ம அறியாமையினால நிறைய அது நம்மளுக்கு என்ன கொடுக்கறது அப்படின்னா, சில சமயம் சுகம் கொடுக்கும், சில சமயம் துக்கம் கொடுக்கும். உயிர் வாழி உடலின் செயல்களிலிருந்து விடுபட்ட உடனே விளைவுகளிலிருந்து விடுபடுகின்றான். ஜடபூமியில இருந்து நம்ம உயிர் பிரிஞ்சாச்சு அப்படின்னா அவனுடைய செயல்கள் அத்தனையும் ஸ்தம்பித்து போயிடும். அவன் எங்க இருந்து விடுறானோ அடுத்த ஜென்மால அங்கிருந்து தொடரும். பக்தியில அவன் இடையில பக்தி பண்ணிட்டு இருந்தான், அவனுடைய உடல் போயிடுத்து அப்படின்னா, உயிர் போயிடுத்து அப்படின்னா அவன் எந்த இடத்துல விட்டானோ அந்த இடத்துல இருந்து அடுத்த ஜென்மால அவன் தொடருவான். அதுதான் உடல் என்னும் நகரத்தில் வசிக்கும் வரை அவன் அதன் நாயகனாக தோன்றுகின்றான். ஆனால் உண்மையில் அவன் உடலின் உரிமையாளனும் கிடையாது. இந்த உடல் அவனுக்கு சொந்தம் கிடையாது. எவ்வளோ சொல்றோம் இந்த உடல் பத்தி, அது எல்லாமே உடல்ல நம்ம பேணி காக்க வேண்டியது அது அப்படின்றதெல்லாம் கொஞ்ச நாள் தான். எல்லாருமே இந்த ரியாலிட்டி ஆஃப் லைஃப்ன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு யாராவது நம்மளுக்கு ரொம்ப வேண்டியவங்க அப்படின்னு இறந்து போனா கூட, நம்ம அம்மாவோ அப்பாவோ இறந்து போனா கூட நம்ம எத்தனை நாள் நம்ம அந்த பாடி வச்சுட்டு இருக்க முடியும்?
ஏன் நான் கொடுக்க மாட்டேன், நான் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து எங்க அம்மானா உயிரு, எங்க அப்பானா உயிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எத்தனை நாள் வச்சுட்டு இருக்கோம்? முடியாது இல்லையா? நம்ம வந்து எதை வச்சுட்டு இருப்போம்? உடல்னு சொல்லிட்டு அந்த உடல்ல இருந்து உயிர் போயிடுது. இதுதான் எங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டைய வச்சுட்டு இருக்கோமா? இதுதான் இங்க வந்து சொல்றாங்க. அந்த உண்மையை வந்து நம்மளுக்கு வந்து புரியணும் அப்படின்னு. உயிர் போனாலே அப்பா அம்மானே சொல்றதை விட்டுட்டு பாடின்னு தான் சொல்லுவோம். ஆமா ஆமா. யாராவது நம்ம கிட்ட வந்து கேட்டா கூட பாடி எப்ப எடுப்பாங்கன்னு தான் கேட்பாங்க. நம்ம உடனே அவங்கள வந்து கோச்சிக்க முடியாது. நீங்க எப்படி எங்க அப்பா வந்து பாடின்னு சொல்லுவீங்க அப்படின்னு நம்ம கோச்சிக்கவும் மாட்டோம். ஏன் அதுதான் வந்து நமக்கு வந்து புரியணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். உடல் உயிர் வாழி உடலின் செயல்களில் விடுபட்ட உடனே விளைவுகளிலிருந்தும் விடுபடுகின்றான். அவன் என்னெல்லாம் செய்கின்றானோ அந்த விளைவுல இருந்து அவன் விடுபடுகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்லுவான். உடல் நான் வேணும் நகரத்தில் வசிக்கும் வரை அந்த நாயகனாக தோன்றுகின்றான். அவன் தான் வந்து ஹீரோ. அவன் உடல் இருக்கிற வரைக்கும் அவன் தான் ஹீரோ. அவன் உடல் சாஞ்ச உடனே அவன் ஜீரோ ஆயிடும். உண்மையில் அவன் உடலின் உரிமையாளர் கிடையாது. அதன் செயல்களையும் விளைவுகளையும் கட்டுப்படுத்துபவனும் அவனால முடியவே முடியாது. இந்த ஒரு செயலையும் வந்து கட்டுப்படுத்த அவனால முடியாது. அவன் பௌதீக கடலின் நடுவே வாழ்க்கையினும் போராட்டத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றான். தன்னை அலை கழிக்கக்கூடிய கடலின் அலைகளை அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதுதான் நம்ம அந்த கடலையே வந்து அந்த அலையே நம்ம வந்து கட்டுப்படுத்தல முடியல அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும்? நீரிலிருந்து கரை ஏறுவதற்கு திவ்யமானது என்ன வேணும் அப்படின்னா நம்ம வந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சீராக கொண்டு போகணும் அப்படின்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அதுதான் வந்து த வே ஆஃப் லைஃப் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதுல வந்துட்டப்ப நம்ம காலையில எழுந்துமா, நம்ம வந்து குளிச்சோமா, ஆரத்தி பார்த்தோமா, அப்புறம் வந்து சாண்டிங் பண்ணோம், அப்புறம் வந்து பகவானுக்கு வந்து ஆரத்தி எடுத்து அவருக்கு வந்து பிரசாதம் செஞ்சு, அப்புறம் நம்மளுடைய அலுவல்களை நம்ம வந்து பார்த்து திரும்பி அந்த அலுவல்கள்ல போனா கூட கிருஷ்ண உணர்வோடு நம்ம அலுவல்கள் நம்மள செஞ்சு வந்தோம் அப்படின்னா பந்தப்படுவது கிடையாது. சோ இப்படியே நம்மளோட ருட்டீன் வந்து போகும். சாயங்காலம் வந்தோமா கோவிலுக்கு போய் நம்ம ஆரத்தி பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு திருப்பி வந்தோமா பகவானுடைய நாமத்தை சொல்லி நம்ம வந்து இரவு தூங்கி கடையில திருப்பி இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வே ஆஃப் லைஃப் நம்மளுக்கு வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு வேறு சிந்தனை எதுவுமே வந்து இருக்காது. பகவான் தான் வந்து சிந்தனையே வந்து இருந்துட்டு. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது மட்டுமே அவரது எல்லா சிக்கல்களிலிருந்தும் வந்து காப்பாற்றும் அப்படின்ட்டு வந்து 15வதுல வந்து படிக்கிற எல்லாரும் வந்து தத்தே கஷ்யசித் பாபம் ந சைவ சுக்ருதம் விபுः அஜ்ஞானேனாத்மதஜ்ஞானம் தேன முஹ்யந்தி ஜந்தவாஹ. சோ இந்த இதுல வந்து என்ன அப்படின்னா இது வந்து பகவானுடைய 6 வந்து ஆப்புலன்சஸ் வந்து அதாவது பகவானுடைய விபூதிகளை வந்து இங்க வந்து விவரிக்கணும். அச்செயலின் பாவ புண்ணியத்தை பரமபுருஷரும் வந்து ஏற்பது கிடையாது. ஜீவனின் உண்மை ஞானம் இதான் வந்து பரமாத்மா. 3வது நிலை. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து யார பார்த்தோம்? ஜீவாத்மா பார்த்தோம். அடுத்தது வந்து பிரகிருதி வந்து பார்த்தோம். 3வது வந்து பரமாத்மா. பாவ புண்ணியத்தை பரமபுருஷரும் வந்து ஏற்பது கிடையாது. நம்ம உடல்லதான் அவர் இருக்காரு. அதனால இந்த ஜீவாத்மா பண்ற எல்லா தப்புகளும் வந்து பரமாத்மாவும் உடந்த அதனால அவரும் வந்து பாவம் சேர்த்துப்பாரு அப்படின்றத வந்து கிடையவே கிடையாது. அவர் வந்து இஸ் ஒன்லி அன் ஆன்லுக்கர், அவ்வளவுதான், மேற்பார்வையாளர் தான். நம்ம பண்ணக்கூடிய பாவம் புண்ணியம் எதுவுமே வந்து அவரை வந்து எதுவுமே வந்து ஒண்ணும் பண்ணாது. ஜீவனின் உண்மை ஞானம் அறியாமையினால் மறைக்கப்பட்டது. இந்த அறியாமையே ஆத்மாவத்திற்கு மயக்கத்திற்கு காரணமாகும் அப்படின்றாங்க. பகவானை வந்து நேரடியா தெரியாததுனால நம்ம எல்லாருமே வந்து மயக்க நிலையில இருந்தோம். பகவானை வந்து நான் நேரடியா பார்க்க முடியாததுனால அவர் இல்ல அப்படின்ற ஒரு இதுல வந்து நிறைய பேர் வந்து விவாதிச்சிருக்காங்க. இங்க வந்து விபு அப்படின்ற ஒரு சான்ஸ்கிருத விபு ஆத்மா, நம்ம எல்லாருமே வந்து அணு ஆத்மா. பகவான் வந்து விபு ஆத்மா. விபு ஆத்மான்றது அளவற்ற, எதெல்லாம் அளவற்ற? அவருடைய ஞானம் ஆகட்டும், அவருடைய நாலேஜ், அவருடைய ஞானம் வந்து அளவற்றது, அவருடைய செல்வம் வந்து அளவற்றது, அவருடைய வலிமை வந்து அளவற்றது, அவருடைய புகழ் வந்து அளவற்றது, அவருடைய அழகு வந்து அவர் போல வந்து அழகு கிடையாது. அவரோட புகழ் அழகு வந்து ரொம்ப அளவற்றது. அது போல அவருடைய கூறவு, இது எல்லாமே இருக்கு. நம்மளுக்கு வந்து ஒரு சில லட்சங்களை வச்சுட்டே, ஒரு சில லட்சங்கள் இல்ல, ஒரு சில கோடிகளை வச்சுட்டே நம்ம வந்து என்ன ஆட்டம் ஆடுறோம் இல்லையா?
ஆனா பகவானுக்கு வந்து அனைத்து செல்வங்களும் அவர்கிட்ட தான் இருக்கு. எல்லாமே அவர் தான், சுப்ரீம் ஓனரே அவர் தான். இந்த பூமிக்கு 14 லோகங்களுக்கும் அவர் தான் ஓனர் அப்படின்னும் போது அவர் எப்படி இருக்காரு அப்படின்னா எப்பவுமே வந்து தியானத்துல இருக்காரு. யக்னேஸ்வரனா வந்து அவர் இருந்து கொண்டே. அதுதான் அந்த தவம். அவருக்கு வந்து அதுல எதுவுமே வந்து பற்றுதல் எதுவுமே வந்து கிடையாது. அதுதான் வந்து துறவு அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. விபு ஆத்மா அப்படின்றதுக்கு அளவற்ற ஞானம், செல்வம், வலிமை, புகழ், அழகு, துறவு ஆகிய நிரம்பிய பரம புருஷர் என்று பொருள். அவர் பாவ புண்ணியங்களால் பாதிக்கப்படுவது கிடையாது. எவ்வாறு ஆத்மாவின் குறிப்பிட்ட சூழ்நிலையையும் அவர் உண்டாக்குவது கிடையாது. ஆனால் அறியாமையினால் மயங்கிய ஆத்மா வாழ்வின் குறிப்பிட்ட சூழ்நிலையில் வைக்கப்பட விரும்புகின்றான். இவ்வாறாக அவனுடைய செயல்களும் விளைவுகளும் சங்கிலி தொடரை போல தொடர்கின்றன. உயர் இயற்கையான ஆத்மா ஞானம் நிறைந்தவனாவான். இருப்பினும் அவனது சக்தி ஒரு எல்லைக்கு உட்பட்டது. அவனுக்கு என்னதான் நாலேஜ் இருந்தாலும் எல்லாமே வந்து ஒரு லைன் ஆஃப் டிமார்கேஷன் சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே ஒரு லைன் வந்து இருக்கு, ஒரு கோடு வந்து இருந்துருக்கு. லக்ஷ்மண் ரேகா வந்து இது தாண்டி நம்ம வந்துமே பண்ண முடியாது அப்படின்னு தான் இருந்துருக்கு. அவன் அறியாமையினால் பாதிக்கப்படக்கூடியது. பகவான் வந்து சர்வசக்தி படைத்தவர். பகவானால நம்ம நினைச்சிட்டு இருக்க நம்மளால தான் எல்லா காரியமும் வந்து ஆறுது அப்படின்னு ஒண்ணுமே இல்லை. நம்மளால எதுவுமே வந்து அசைக்கவே முடியாது. அவருடைய அசைவு இல்லாம நம்ம எதுவுமே வந்து அசைக்க முடியாது. ஆனால் ஆத்மா அப்படிப்பட்டவன் கிடையாது. கடவுள் வந்து விபு ஆத்மா. ஆனால் நம்மளுடைய ஆத்மாவை வந்து அணுன்றது ரொம்ப பிடிச்சு கடுகோட சிறுது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஆசை வந்து ஜாஸ்தியா வளர்த்துக்கும். ஆசைப்படுவதற்கான தகுதி வந்து அணு ஆத்மா கிட்ட வந்து இருக்கு. ஆனா விபு ஆத்மாக்கு அது எதுவுமே வந்து கிடையாது. அந்த ஆசை சர்வசக்தியுடைய பகவானால் மட்டுமே நிறைவேற்றப்படும். எதுக்கெல்லாம் ஆசைப்படுறான்னா பகவான் வந்து நிறைவேற்றி வைப்பாரு. மாட்டேன்னு வந்து சொல்லவே மாட்டாரு. அதனால்தான் வந்து இறக்கும் தருவாயில அவன் வந்து நீ எதை பற்றி நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதுவாவே ஆகின்றாய் அப்படின்னு அடுத்த ஜென்மத்துல ஆயிடும். அதனால்தான் பரதர் வந்து என்ன ஆனாரு, மானாக அடுத்த ஜென்மத்துல வந்து பிறந்தார். மானை நினைச்சுட்டே செத்து போனாரு, மானாவே வந்து பிறந்தாரு. அதனாலதான் வந்து சொல்லுவாங்க, ஏதோ ஒரு ஜோக்குக்காக சொல்றாங்க, நீங்க வந்து ஹஸ்பண்ட் எல்லாம் வந்து ஒய்ஃபை நினைச்சுட்டே போனாங்க அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல வந்து அவங்க வந்து வருவாங்க, அவங்களேதான் திரும்பி வருவாங்க. அதே மாதிரி ஒய்ஃப் வந்து அடுத்த ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல வந்து ஹஸ்பண்டே நினைச்சிட்டு இருந்தாங்க, அவரே தான் வந்து திரும்பி வந்து வருவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய உறவு முறைகள், நம்மளுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நம்மளுடைய பசங்க, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே நம்ம வந்து பூர்வ ஜென்மத்தோட தொடர்பு தான். இதெல்லாம் அதனால்தான் நம்மளுடைய வந்து அமைச்சுட்டு இருக்காரு. எப்படி வந்து பகவான் வந்து ஒரு யுகந்தோறும் அவர் வந்து வரும்போது அவருடைய கூட சகாக்கள் அத்தனை பேரும் வராங்களோ அதே மாதிரிதான் நம்மளுக்கும். நம்ம யாராவது பார்த்தோன்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சு அவங்க நம்மளுக்கும் ரொம்ப அவங்கள வந்து பிடிச்சு போயிடும், அவங்களுக்கும் வந்து நம்மள வந்து ரொம்ப பிடிச்சு போயிடும் அப்படின்னும் போது அப்போ விட்டக்குறை தொட்டக்குறை அது ஜென்மத்துல நம்ம ஏதோ வந்து 2 பேரும் வந்து ஏதோ பரிச்சயமா இருந்திருக்கும். அதனாலதான் அவங்க வந்து நம்ம வந்து எப்ப பார்த்தாலும் அவங்க வந்து ஒரு ஸ்மைலிங் ஃபேஸாவே இருக்கும். நம்மள பார்த்தான்னா நம்மளுக்கும் வந்து தோணும், அப்பா இத்தனை நாளா இல்லை நம்மள எவ்வளவு கவனிச்சுக்கிறாங்க அப்படின்னு வந்து தோணும். நம்மளுக்கு எங்க போயிட்டாங்க இத்தனை நாளா அவங்க, இப்பதான் வந்து பாக்குறேன் நானு அப்படின்லாம் நம்மளுக்கு வந்து தோணும். எல்லாமே வந்து நம்மள பகவான் வந்து நம்மளை சுத்தி நம்மள மக்களை வந்து அமைச்சுட்டே பாரு. மக்கள் எல்லாருமே வந்து தொடர்புடையவர்கள் தான் அப்படின்ட்டு வந்து எல்லாருமே வந்து தொடர்புடையவர். அதுதான் வந்து பரமாத்மாவுடைய ஸ்பெஷாலிட்டி. அதுதான் வந்து சொல்றாங்க, நீங்க என்னெல்லாம் ஆசைப்படுகின்றோமோ அத்தனையும் வந்து அவர் வந்து நிறைவேற்றி வைப்பார். அதுதான் இங்க வந்து சொன்னார். ரொம்ப அழகா வந்து ஆத்மா தனது சுக துக்கத்திற்கு இறைவனை முழுமையாக சார்ந்துள்ளான். ஆத்மாதான் வந்து சார்ந்து இருக்கு. மேகம் காற்றினால் விரட்டப்படுவதை போல இறைவனின் இச்சையால் அவன் ஸ்வர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் வந்து போகும். அவனுடைய இச்சை இருந்தாதான் அந்த வந்து போக முடியும், இல்லைன்னா வந்து பண்ணவும் முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எனவே உடல் பெற்ற ஆத்மா தனது நினைவிற்கெட்டாத காலத்தில் கிருஷ்ண உணர்வை தவிர்ப்பதற்கு எழுந்த ஆசையினால் தனது சொந்த மயக்கத்திற்கு காரணமாகின்றான். விளைவு என்ன ஆகுது? நித்தியமான ஆனந்த அறிவுடன் விளங்க வேண்டிய அவன் இறைவனுக்கு தொண்டாற்றல் என்னும் தனது சொரூபத்தை அற்பத்தனத்தால் மறந்து மாயையினால் சிறைப்பட்டுள்ளான். அவருடைய எதுக்காக பகவான் வந்து பூமிக்கு அமுச்சு வச்சாரு அப்படின்னா அவருக்கு வந்து சர்வீஸ் பண்றதுக்கு தான் அமுச்சு வச்சாரு. ஆனா நம்மளுடைய அறியாமையினால நம்ம வேறு விதமாக திசை திருப்ப அப்புறம் வந்து நம்ம வந்து திரும்பி பகவான் கிட்ட போனோம் அப்படின்னு அந்த கிருஷ்ண உணர்வை நம்ம தீவிரமா வந்து செயல்பட்டாங்க பகவான் கிட்ட வந்து சென்றடைய முடியும் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து யாரையும் வந்து விரும்புவதும் கிடையாது, வெறுப்பதும் கிடையாது அப்படின்ட்டு இங்க வந்து இந்த இதுல வந்து கடைசி
ரோல் ஆஃப் த சோல். ஆத்மாவோட பங்கு என்ன அப்படின்னா அவர் தான் வந்து துவங்குகிறார். அவர் இருக்கிறதுனால்தான் இந்த இதெல்லாமே நடக்குது இல்லையா? சோ அவர் தான் வந்து துவக்கமே வந்து அவர் தான். பொருள் இருக்கு, அதாவது அவர் வந்து நாம என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து எளிதாக கிடைக்க பண்ணக்கூடியவர் வந்து பொருள் இருக்கு, அதாவது ஜடபூமி. அடுத்தது பகவானுடைய பங்கு என்ன அப்படின்னா அவர் தான் வந்து அனுமதி கொடுக்கின்றார். ஓகே என்ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுக்கின்றார். நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்ம எது நம்மளை வந்து குழப்பிக்கின்றது அப்படின்னா அறியாமை வந்து நம்மளை வந்து குழப்புகின்றது. அடுத்தது வந்து சூப்பர் சோல் வெரிஃபைஸ் அண்ட் சாங்ஷன்ஸ் based on என்ன does jiva this deserve to get this desire fulfilled. நம்ம நிறைய நம்மளுக்கு வந்து ஆசை அப்படின்றது அளவே வந்து கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் வந்து ஆசைப்படுறோம். பகவான் வந்து வெரிஃபை பண்ணிப்பாரு, நீ அதுக்கு தகுதியா இருக்கியா அப்படின்ட்டு அவர் வந்து பார்ப்பாரு. தகுதியா இருந்த அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொடுப்பாரு. அதுதான் வந்து கஷ்டமும் துக்கம் வந்து நிறைய பேருக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கு அப்படின்னா பகவானுக்கு வந்து தெரியும் அவர் வந்து இவரால தாங்க முடியும், இவர் எப்படியும் இந்த மீண்டு வந்துருவாரு அப்படின்றதுக்காக அவருக்கு வந்து திருப்பி இந்த கஷ்டத்தை வந்து கொடுத்துருவாரு. பகவானுக்கு வந்து இந்த ஆத்மாவை பத்தி வந்து தெரியும், மீண்டு வர முடியும் அப்படின்றவங்களுக்குனால தான் அந்த கஷ்டத்தை வந்து கொடுத்துருவாரு. After receiving super soul's order, material nature through 3 modes, sattva guna, raja guna, tama guna, fulfills jiva's desire. So பகவான் கிட்ட இருந்து ஆர்டர் வரும். அந்த ஆர்டர் வந்த உடனே யாருக்கு வரும்? இந்த ஜடபூமிக்கு வரும். இந்த ஜடபூமியில இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம் ஏதோ ஒரு குணம் வந்து நம்மளை வந்து ஆட்டி வைக்கும் போது அப்போ வந்து நமக்கு என்னெல்லாம் வந்து ஆசைப்படுறோமோ அதை அத்தனையும் வந்து நிறைவேற்றப்படுகின்றது அப்படின்ட்டு வந்து 16. ஞானேன தத் ஞானம் யேஷாம் நாசிதமாத்மனஹ தேஷாமாதி ஞானம் பிரகாசாயதி தத்பரம். சோ இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருப்பினும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதை போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. அதுதான் வந்து ஞானம் வந்து சூரியனோட ஒப்பிடப்படுகிறது. அஞ்ஞானம் அப்படின்றது வந்து இருட்டோட ஒப்பிடப்படுகிறது. அதுதான் வந்து எல்லாத்துக்குமே வந்து கலர் டிஃபரன்ஸ் அப்படின்ட்டு வந்துச்சு. கிருஷ்ணரை மறந்தவர்கள் குழப்பத்தில் தான் எப்பவுமே வந்து இருப்பாங்க, எப்பவுமே வந்து குழப்பத்துல இருப்பாங்க கிருஷ்ணரை மறந்தவர்கள். ஹரே கிருஷ்ணா. கேக்கல? கிருஷ்ணரை மறந்தவர்கள் குழப்பத்தில் இருப்பது நிச்சயம். ஆனால் கிருஷ்ண உணர்வில் உள்ளவர்கள் குழம்புவது இல்லை. சர்வம் ஞானம் பலவேன ஞானாக்னி சர்வ கர்மாணி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ ஞானத்திற்கு எப்போதும் உயர் மதிப்பு வந்து அளிக்கப்படுகிறது. ஞானம் அதனால்தான் யாரெல்லாம் வந்து கற்றறிந்த பிராமணர்கள்ல வந்து எல்லாருமே வந்து போற்றி பாராட்டுகின்றார்கள் அப்படின்னா அதுதான் வந்து காரணமே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸ்ரீ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ ஏழாம் அத்தியாயத்தில் 19வது ஸ்லோகத்திலேயே இதை பத்தி தான் வந்து கிருஷ்ணர் வந்து கொடுத்திருக்காரு. கிருஷ்ணரிடம் சரணடையும் போது பக்குவ ஞானம் வந்து அடையப்படுகிறது. பகவானை வந்து சரணடையும் போது என்ன ஆகுது அப்படின்னா அவர் நம்ம அந்த சரணாகதி வர வரைக்கும் நம்ம வந்து என்னெல்லாம் வந்து கஷ்டங்கள்ல அவர் வந்து நம்மளுக்கு வந்து இவரை வந்து பூரண தங்கமாக வைரமாக மாற்ற வேண்டும் அப்படின்னா அவருக்கு வந்து நிறைய வந்து கஷ்டங்களை கொடுக்கும். எல்லாம் தாங்கி வெளிவந்து கிருஷ்ண உணர்வுல நம்ம வந்து ஸ்டெடியா இருந்தோம் அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா பற்பல பிறவிகளை கடந்துட்டு ஞானத்தில் பக்குவம் அடைந்தவர் கிருஷ்ணரை சரணடையும் போது, அதாவது கிருஷ்ண உணர்வுகளை அடையும் போது பகலில் சூரியனால் எல்லாம் வெளிப்படுத்துவது போல அனைத்தும் அவனுக்கு வெளிப்படுத்தும். எப்ப அவன் வந்து கிருஷ்ண உணர்வுல வந்து தீவிரம் ஆயாச்சோ பகவான் வந்து அத்தனையும் வந்து அவருக்கு வந்து வெளிக்காட்டுவார். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சரணடைய வேண்டியதுதான் ரொம்ப முக்கியம். உதாரணமாக சற்றும் அறிவின்றி அவன் தன்னையே கடவுளாக எண்ணும் போது உண்மையில் அறியாமையின் இறுதி வலையில் விழுகின்றான். ஆத்மாவே கடவுள் எனில் அவன் எவ்வாறு மயக்கத்திற்கு உட்படுவான்? கடவுள் மாயையில் மயங்குவாரா? அப்படி எனில் மாயை கடவுளை விட வலிமை வாய்ந்ததாகிவிடும்.
பக்குவமான கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றும் நபரிடம் இருந்து மட்டுமே உண்மை ஞானத்தை அடைய முடியும். எனவே அத்தகு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை தேடி அவருடைய கீழ் உணர்வினை கிருஷ்ண உணர்வினை பயில வேண்டும். சூரியன் இருளை விரட்டுவதை போல கிருஷ்ண உணர்வு மாயையை விரட்டிவிடும் அப்படின்ட்டு இங்க சொல்லுங்க. அதனால பகலில் சூரியன் வானில் உள்ளது போல ஒவ்வொரு உண்மை நிலையும் புலப்படுகின்றது. தனித்தன்மையுடன் கூடிய ஆன்மீக வாழ்வை உணர்த்துவதே உண்மை ஞானமாகும். knowledge about whom? Knowledge about Krishna. Krishna is very, very important. அவரை பத்தி அந்த ஞானம் அடைய என்ன ஆகும் அப்படின்னா, அவருடைய நம்ம அந்த ஞானம் நம்மளுக்கு கிடைச்சா கூட நம்ம நம்மளுக்குள்ளேயே போட்டு ஆசை பண்ணுவோம். இது ஆசை போட்டுட்டே இருப்போம். என்ன அப்படின்னா, இது நான் பண்றது கரெக்டா, இது தப்பா, இது கரெக்டா, அது தப்பா, நான் இந்த பாதையில போறது கரெக்டா தப்பா, இந்த மாதிரி நம்ம நிறைய நம்மளுக்குள்ள கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கும். நம்ம இந்த பாதையில நிறுத்தணும் அப்படின்னா பகவானே நம்மளுக்கு வழிகாட்டுவார். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டோட்டல் சரண்டர் பண்ணணும் அப்படின்றது. அதுதான் இங்க ரொம்ப முக்கியமானது. இந்த செக்ஷன் 4 இது ஐ திங்க் செக்ஷன் 4. அதுக்கப்புறம் செக்ஷன் 5. இது அடுத்த வாரத்தையும் முடிச்சிடலாம். நான் அடுத்த வாரம் அப்படின்றத பார்க்கணும். டோட்டலா 29 ஸ்லோகாஸ் தான் இதுல இதோட நம்ம இந்த இதுல 33 ஆயிடுச்சு. வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम